மெட்ரோ ப்ராஜெக்ட்ஸ் பொறுத்தவரையிலும் நமக்கு தரைமட்டத்திலிருந்து ஆரம்பத்தில் ஒரு 30 மீட்டர்லேருந்து 60 மீட்டர் வரைக்குமான ஆழத்தில் தான் வந்து அந்த ப்ராஜெக்ட் முழுக்கவே நடக்குது. அதற்கும் இதுக்கும் எந்த விதமான தொடர்புமே நம்ம இப்போ தொடர்பு படுத்தியே பார்க்க முடியாது. பட் இருந்தாலும் இதுக்கு வந்து மக்கள் தொகையும் ஒரு காரணமாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா சார்? அது உதாரணத்துக்கு சொல்ல போனால் இப்போ ரெரா அப்படின்னு சொல்லுவாங்க. ரெரா வந்து முழுக்க வந்து ஒவ்வொரு லே அவுட்டும் வந்து டெவலப் பண்ணுறதுக்கான பர்மிஷன் கொடுக்குறாங்க. இங்கே வந்து நம்மளால் பெய்கிற மழையினுடைய எல்லா தண்ணியும் சேகரிக்கவும் முடியாது, சேமித்து வைக்கவும் முடியாது, அது செய்யவும் கூடாது. எப்படி வந்து தண்ணீரை சேமிக்கலாம்னா நம்மக்கிட்ட நிறைய அன்யூஸ்டு போர்வெல்ஸ் இருக்குது. 10 முறையும் வந்து புயல் வருது, இப்போ எச்சரிக்கையாக இருங்கன்னு சொல்லி வந்து ரெட் அலர்ட் கொடுக்கும்போது புயல் வந்து ரொம்ப லேசாக வந்து கடந்து போயிருக்கலாம். 11வது முறையும் அது அப்படியே போகும்னு நம்ம சொல்ல முடியாது. புலி வருது கதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது மாதிரி எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு Iconxt Stories. ஸோ இந்த சைக்ளோன் மிச்சாங்ன்றது நம்ம சென்னை வாசிங்களுக்கு அவங்களுடைய லைஃப்பை ஒரு புரட்டி போட்ட ஒரு தருணமாக அமைஞ்சது டிசம்பர் 4ஆம் தேதி. ஸோ அதுலேருந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மீண்டு வந்துகிட்டு இருக்கோம். ஸோ ஐ ஹோப் நம்ம சென்னை வாசிகள் இப்போது ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருப்பீங்க, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்றது நான் நம்புகிறேன். ஸோ இன்னைக்கு எபிசோடில் நம்ம பார்க்க போகிற ஒரு கெஸ்ட், அவர் வந்து ஒரு சிவில் இன்ஜினியர். நம்ம கெஸ்ட்டுக்கு ஒரு 15 years ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இன் சிவில் ப்ராஜெக்ட்ஸில் இருக்குது. அவர் மழைநீர் வடிகால், ஸோ நிறைய ஃபேக்ட்ரிஸ், நிறைய இண்டஸ்ட்ரீஸ்க்கு வந்து மழைநீர் வடிகால் இது வந்து அமைச்சு கொடுத்துருக்காரு, சிவில் ப்ராஜெக்ட்ஸில் செஞ்சு கொடுத்துருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் மல்டி ஸ்டோரி அப்பார்ட்மெண்ட்ஸ் சிவில் ப்ராஜெக்ட் செஞ்சுருக்காரு. 400லேருந்து 500 சிவில் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்காரு. ஸ்டார்டிங் ஃப்ரம் சிங்கிள் ஃப்ளோர் அப்பார்ட்மெண்ட்ஸ் டு மல்டி ஸ்டோரி அப்பார்ட்மெண்ட்ஸ், மிட் ரைஸ் அப்பார்ட்மெண்ட்ஸ் இதெல்லாம் பண்ணியிருக்காரு. அண்ட் கரண்ட்லி அவர் புக் பப்ளிஷிங்கும் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ லெட்ஸ் ப்ளீஸ் டு வெல்கம் மிஸ்டர் நல்லு லிங்கம். வணக்கம் சார், வெல்கம் டு Iconxt Stories சார். ஸோ இப்போது பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம சைக்ளோன் மிச்சாங்குன்ற ஒரு பெரிய விஷயம் நமக்கு சென்னையிலேருந்து இப்போ தான் நடந்து முடிஞ்சுது. ஆனால் என்னென்னா, இது நடந்து முடிஞ்சு ஒரு 4 நாள் ஆயிடுச்சு. இன்னமும் எல்லாரும் மக்கள் வந்து கொஞ்சம் அல்லல் பட்டுட்ருக்குறாங்க, கஷ்டப்பட்டுருக்குறாங்க. ஒரு வீட்டிலேருந்து வர்றதுக்கே, வெளியே வர்றதுக்கே கஷ்டப்படுறாங்க, ஒரு போட் சர்வீஸ் வந்து இதால். ஸோ அந்தளவுக்கு தண்ணி வந்து கடலில் போய் சேர மாட்டேங்குதுன்றது தான் வந்து பரவலாக ஒரு கருத்து போயிட்டுருக்கு. ஸோ இது வந்து ஆஸ் எ சிவில் இன்ஜினியராக நீங்கள் இதை எப்படி சார் பார்க்குறீங்க? வணக்கம். வழக்கமாக நம்ம ஒவ்வொரு முறை புயல் வரப்போ அல்லது மழை வரப்போ எல்லாம் சென்னை வந்து ஒரு விதமான வெள்ள பாதிப்பை நம்ம சந்திச்சுட்டு வந்துட்டு 2015ஆம் ஆண்டும் இந்த ஆண்டும் 2023ஆம் ஆண்டும் நம்ம சந்தித்த சூழல்ங்கிறது மற்ற வழக்கமான ஆண்டுகளை காட்டிலும் சந்திக்கிறதுல வந்து ஒரு வேறுபாடு. அதாவது தொடர் மழை, அதிக மழை பொழிவு, தொடர்ச்சியான மழைப்பொழிவு வந்து ஒரே இடத்துல ரொம்ப அதிகமான மழைப்பொழிவு, இந்த மாதிரியான சூழல்களை இந்த 2 ஆண்டுலையும் நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி வானிலை ஆய்வு மையம் கொடுக்கக்கூடிய தகவல் மொத்த மழைப்பொழிவினால அளவும் வந்து ரொம்ப கூடுதலாக இருக்கிறது நம்ம பார்க்குறோம். அதற்கு முன்னே நம்ம என்னெல்லாம் சூழல்களை பார்க்க வேண்டியது இருக்குங்கிறதும் இருக்கு. ஒட்டுமொத்தமாக பெய்யக்கூடிய மழை ஒரு இடத்துல, சென்னையில் மட்டும் பெய்கிற தண்ணி மட்டும் இங்கே இல்லை. நமக்கு சென்னை சுற்றுப்புற அந்த சுற்று வட்டாரங்களில் இருக்கக்கூடிய மற்ற மாவட்டங்களில் பெய்யக்கூடிய மழை, இந்த கேடிசிசி பெல்ட்னு சொல்லுவாங்க, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, சென்னை, இந்த 4 மாவட்டங்களில் பெய்யக்கூடிய தண்ணிக்கும் வடிகாலாக இருக்கக்கூடிய பகுதி வந்து சென்னை பகுதியாக. அப்போ அந்த இடத்துல இருந்து கலெக்ட் ஆகிற எல்லா தண்ணியும் சென்னைக்கு வந்து இங்கே வர்றது தான் வந்து நம்ம பார்க்கணும். நாளடைவில் நீங்கள் வந்து ஒவ்வொரு ஆண்டும் நகர்பெருக்கங்கிறது வந்து தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்குது. வீடுகள் அல்லது தொழிற்சாலைகள், கட்டுமானங்கள்ங்கிறது இங்கே தொடர்ச்சியாக நிகழ்ந்துக்கிட்டே இருக்கு. மழை நீர் தேங்கக்கூடிய எங்கெங்கெல்லாம் வந்து மழை நீர் தேங்குமோ அல்லது வடிகால் பகுதிகளாக இருக்கும், அந்த பகுதியெல்லாம் வந்து ஆக்கிரமிப்பு நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் இதெல்லாம் தொடர்ந்து நிறைய பேசிக்கிட்டே இருக்கும், நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கோம். ஆனால் வந்து இந்த ஸ்டாக்மெண்டேஷன், தண்ணி வந்து ஒரு இடத்துல நிலையாக வந்து நின்றது, அந்த இடம் வந்து நம்ம எங்கே பார்க்குறோன்னா அதை தாண்டி வந்து தண்ணி போகிறதுக்கு வழி இல்லை. அதாவது ஒவ்வொரு இடத்துல இருந்து வடிகால்கள், நீங்கள் ஒரு ஏரி இருக்குன்னா அந்த ஏரிக்கு வந்து தண்ணி வரத்துக்கான ஒரு வழி இருக்கும், திரும்ப அந்த ஏரி நிறைஞ்சதுக்கப்புறம் வெளியேறதுக்கான இன்னொரு வழி இருக்கும். 2 வழிகள் வந்து எப்போவுமே இருக்கும். நம்ம எப்படி ஒரு வீட்டில் வந்து கதவை திறந்து, இப்போ எல்லா வீடுகளுக்கும் ஒரே வழி, முன்னே வந்து வீடுகளுக்கு 2 பக்கம் வாசல் இருந்தது. அதே போல தான் வந்துட்டு எப்போவுமே ஏரிகள் இந்த மாதிரி நீர்நிலைகளுக்கு ஒரு தண்ணி வரத்துக்கான ஒரு வழி இருந்தால் வெளியேறதுக்கு ஒரு வழி கண்டிப்பாயிடும். அந்த வழிகள் எல்லாம் வந்து அடைக்கப்பட்டிருக்கு, நிறைய இடத்துல வந்து அடைக்கப்பட்டிருக்கு. அந்த வழிகள் வந்து இங்கே வந்து நிறைய கிட்டத்தட்ட ஒரு 500க்கும் மேற்பட்ட ஏரிகள் இருந்த பகுதி. அப்படி இருந்த இடத்துல இன்றைக்கு வந்து ரொம்ப விரல் விட்டு எண்ணக்கூடிய எண்ணிக்கையிலான ஏரிகள் தான் மிச்சம் இருக்கு. மீது எல்லா ஏரிகளுமே வந்து கட்டுமானங்களால் வந்து நிரம்பிருக்கு. இப்படி இருக்கப்போ அந்த ஏரிகளுக்கு போக வேண்டிய தண்ணி
ஒரு இடத்துல இருந்து வடிகாலா வந்து இப்போ உதாரணத்துக்கு செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து விடுறாங்கன்னா அங்கிருந்து வரக்கூடிய தண்ணி செம்பரம்பாக்கத்துல இருந்து இங்க வருது, அடையாறு வழியா நம்ம வருதுன்னா இங்க இருந்து திரும்ப அடுத்த இடத்துக்கு போகணும். இங்க இருக்கக்கூடிய ஏரிகளோ அல்லது பள்ளமான பகுதிகளோ நிரம்பின பின்னாடி அடுத்த இடத்துக்கு போகணும். அடுத்த இடத்துக்கு போறதுக்கு வழி இல்லை, முழுக்க வந்து உயரமான கட்டடங்களோ அல்லது தரைப்பகுதி மேடாயிருச்சு. அதன் காரணமா எதிர்க்கிறப்ப தண்ணி வந்து திரும்ப எதிர்த்து திசையிலேயே வந்து பயணிக்கும் அல்லது தேங்க ஆரம்பிச்சு. எந்த அளவுக்கு வந்து அதாவது வேற எங்கே வழி கிடைக்குதோ நீருடைய தன்மையை வந்து பள்ளத்தை நோக்கி பாயுது. இப்போ எங்க பள்ளம் கிடைக்குதோ அதை நோக்கி பாயும். எங்கேயும் பள்ளம் இல்லை, எல்லா பக்கமும் சமமாக இருக்கும், அங்கேயே வந்து நீர் மட்டம் வந்து உயர்ந்துடும். அப்போ ஒரு குறிப்பிட்ட எல்லையை தாண்டி தண்ணீர் வந்து வடியாது. இப்போ வந்து ஏற்கனவே அந்த 2015 வெள்ளத்திற்கு பிறகு அதற்கு முன்பாக சிறிய அளவில் வந்து மழைநீர் வடிகால் பணிகள் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து தொடர்ச்சியா இப்போ 2015க்கு பிறகு வந்து மழைநீர் வடிகால் பணிகள் வந்து ரொம்ப அதிகமாக நடந்துகிட்டே இருந்தது. இந்த மழைநீர் வடிகால் பணிகள் வந்து எந்த அளவுக்கு வேகமாக நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம ஒன்று பார்க்கணும். இன்னொன்று, எந்த அளவுக்கு தொழில்நுட்ப விவரங்களை பயன்படுத்தி இந்த மழைநீர் வடிகால்கள் அமைச்சிருக்காங்க. அதாவது மிக முக்கியமாக நமக்கு இங்கே தேவையாக இருக்கிறது பார்த்தோம்னா, சென்னையினுடைய ஒவ்வொரு இடத்துக்கும், அதாவது ஒவ்வொரு தெரு வயசாக வந்து கடல் மட்டத்திலிருந்து இந்த தெரு எவ்வளோ உயரத்தில் இருக்குங்கிற கணக்கீடு வேணும். இது வந்து டோப்போகிராஃபி மேப்னு சொல்லுவாங்க. இந்த டோப்போகிராஃபி மேப் வந்து அதை வைத்து தான் நம்மளால் வந்து கணக்கிட முடியும் எங்கே இருக்கிற தண்ணி வந்து எங்கே போகும் அப்படின்னு. சென்னைங்கிறது வந்து ஒரு ஒட்டுமொத்தமான சமதள பரப்பு இல்லை. நம்ம வந்து வீட்டோட மொட்டை மாடி மாதிரி ஒரே சமதளமாக இருக்கக்கூடிய பரப்பு இல்லை. நிறைய மேடுகள் பள்ளங்கள், ஒரு இடம் உயர்வாக இருக்கும், ஒரு இடம் தாழ்வாக இருக்கும், இந்த மாதிரி எல்லா இடங்களும் கலந்து தான் இருக்குங்க. அப்போ இங்கே சேகரமாகக்கூடிய ஒட்டுமொத்த தண்ணியும் ஒரே வழியாக நம்ம வந்து வெளியேற்ற முடியாது. எங்கெங்கெல்லாம் பள்ளமாக இருக்கோ, எங்கெல்லாம் வந்து தண்ணிகள் தேங்கக்கூடிய அந்த தண்ணி தேங்கக்கூடிய தன்மை இருக்குது, அந்த பகுதிகளை எல்லாம் நம்ம அடையாளம் காண வேண்டியது ரொம்ப முக்கியம். அதே போல் ஏரிகள், குளங்கள், கண்மாய்கள் இதையெல்லாம் வந்து தூர்வாடுறதன் மூலமாக நம்ம ஒட்டுமொத்தமாக கலெக்ட் ஆகிற தண்ணியினுடைய இன்னொரு பகுதியை நம்ம அங்கேயே வந்து நிறுத்த முடியும். அதை தூர்வாரி நம்ம வந்து பாதுகாக்கும் போது ரெண்டு விதத்தில் அது வந்து பயன்படும். நமக்கு தண்ணீர் வந்து அங்கே அதிகமாக அந்த பகுதியில் வந்து நிலத்தடி நீர்மட்டம் ரீசார்ஜ் ஆகும், அதற்காக தேங்கும், விவசாய பாசனத்துக்கு பயன்படும், குடிநீர் தேவைக்கு பயன்படும். அந்த மாதிரி தண்ணீரை சேமிக்கவும் முடியும். கூடுதலாக நம்ம வந்து இதே போல் வெள்ள பாதிப்புல இருந்தும் நம்ம வந்து அதை தடுக்க முடியும். ஆனால் வந்து நம்ம அந்த அளவுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தீவிரமாக எடுக்கிறோமாங்க. இன்னொன்று, நம்ம இயற்கை பேரிடர்களை வந்து நம்ம யாராலையும் வந்து தடுக்கவே முடியாதுங்கிறது எல்லாருக்கும் தெரிந்த உண்மைதான். ஆனால் இதை போல இயற்கை பேரிடர்கள் வரும் அப்படிங்கிறப்ப நம்ம என்ன விதமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கிறோம், அந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எந்த அளவுக்கு ஆக்கப்பூர்வமாக அமையுது அப்படிங்கிறதையும், எந்த அளவுக்கு ஃபெயிலியர் ஆகுது, ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்தும் ஃபெயிலியர் ஆகுதுன்னா அதுலேருந்து நம்ம என்ன பாடம் கற்றுக்கிட்டோங்கிறத அடுத்த முறை வந்து நம்ம அதை திருத்திக்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. 2015 நமக்கு வந்து சேகரமான இந்த வெள்ள பாதிப்பு இதையெல்லாம் நம்ம பார்த்ததுக்கப்புறம் நம்ம என்ன பாடம் கற்றுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, பெரிய அளவில் நம்ம பாடம் கற்றுக்கல அதுலேருந்து அப்படிங்கிறது தான் இந்த வெள்ள பாதிப்பு நமக்கு உணர்த்துது. மழைநீர் வடிகால் திட்டங்கள், அந்த கால்வாய்கள் அமைக்கிறதன் மூலம் மட்டுமே நம்ம வந்து இதிலிருந்து, இந்த வெள்ள பாதிப்பிலிருந்து சென்னையை மீட்டு விட முடியுமா அப்படின்னா அது முடியாதுங்கிறது இப்போ நிரூபணமாயிருக்கு. ஏன்னா வந்து அரசு தரப்பிலிருந்து கொடுக்கக்கூடிய புள்ளி விவரங்கள், அவர்கள் பல ஆயிரம் கிலோமீட்டர் தொலைவுக்கு வந்து இந்த வெள்ள நீர் வடிகால் கால்வாய்கள் அமைச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அவ்வளவு அமைத்த பிறகும் வந்து வெள்ளம் சூழுது அப்படின்னா நம்ம அது வந்து வெற்றிகரமாக நமக்கு அது பயன்படலை, அது வந்து செயல்படுத்தப்பட்டிருக்கு, திட்டம் செயல்படுத்தப்பட்டிருந்தாலும் அது நமக்கு பயன் தரலை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதுதான் இந்த வெள்ள பாதிப்புக்கான மிக முக்கியமான காரணமாக இருக்குது. சார், இப்போ நீங்கள் இந்த ஆன்சர் சொல்லும் போது எனக்கு இன்னொன்று என்ன நினைவுக்கு வருதுன்னா, இப்போ ஒரு மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட் வந்து இப்போ வந்து பல ஃபேஸஸில் வந்து போயிட்டுருக்கு. ஓகே, சென்னையை சுற்றிலும் ஒரு 120 கிலோமீட்டர் ஸ்ட்ரெச்சில் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ என்னென்னா, இப்போ இந்த மழை வந்ததில் நம்ம மெட்ரோ பணிகளுக்கு வந்து ஒரு இது தோன்றாங்க இல்லையா, அந்த டனல் தோன்றாங்க இல்லையா, அதனால ஏதாவது ஒரு வாட்டர் ஸ்டாக்னேஷன் வந்து நமக்கு அது ரொம்ப ஓவராக காமிக்குதா, அதனாலே ஒரு ரீசனாக இருக்கலாமா அப்படின்றது கொஞ்சம் உங்கள் பார்வையில் கொஞ்சம் சொல்லுங்கள் சார். உங்கள் கேள்வியை புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் அதற்கும் இதுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. மெட்ரோ ப்ராஜெக்ட்ஸ் பொறுத்தவரையிலும் நமக்கு தரைமட்டத்திலிருந்து ஆரம்பத்தில் ஒரு 30 மீட்டர்லேருந்து 60 மீட்டர் வரைக்குமான ஆழத்தில் தான் வந்து அந்த ப்ராஜெக்ட் முழுக்கவே நடக்குது. அதற்கும் இதுக்கும் எந்த விதமான தொடர்புமே நம்ம தொடர்பு படுத்தியே பார்க்க முடியாது. காரணம் என்னன்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் வந்து எல்லாமே பூமிக்கு அடியில் வந்து அது பள்ளம் தோண்டி அங்கேருந்து போகிறாங்க. நம்ம இங்கே இருக்கக்கூடிய இந்த ஏரிகளுக்கோ இதுக்கோ இதே மாதிரியான எந்த ஒரு ஆக்கிரமிப்பும் கிடையாது. ஒரு குற்றச்சாட்டை வேணால் முந்தைய காலத்தில் வந்தது, அது இப்போ ஓரளவுக்கு சரி பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த பள்ளம் தோண்டும் போது வரக்கூடிய அந்த கழிவுகள் இருக்கு இல்லைங்களா, அந்த கழிவுகளை வந்து வேறு இடங்களில் கொண்டு போய் கொட்டி அந்த நிர்வாகம் வந்து ஒரு சில ஏரிகளை வந்து அழிச்சிட்டதாகவும் அந்த ஏரிகளை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டதாகவும் ஒரு குற்றச்சாட்டு வந்தது. போரூர் ஏரி அது மாதிரி வந்தப்போ வந்து அதை தடுத்து நிறுத்தினாங்க. அதை ஒரு போராட்டம் நடத்தி அதை தடுத்து நிறுத்திட்டாங்க.
அந்த பிரச்சனையும் கூட அது சால்வ் ஆச்சு. அதனால வந்து அண்டர் கிரவுண்டில் வேலை நடக்கிறதுனால நமக்கு வந்து இந்த வெள்ள பாதிப்பு வருதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதில் உருவாகக்கூடிய கழிவுகளை கொண்டு போய் இன்னொரு இடத்துல கொட்டி தடுக்கிறது மூலமாக கண்டிப்பாக இது மாதிரியான பாதிப்புகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ நம்ம அந்த கழிவு அந்த சிஸ்டம் சொல்லி பார்க்கும்போது நம்ம சிட்டியில் வந்து ட்ரைனேஜ் சிஸ்டம் ஒழுங்காக இருக்கா சார்? அதை பற்றி உங்களுடைய கருத்து வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் சார். ட்ரைனேஜ் சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் முழுமையாக வந்து சரியாக இருக்குன்னு சொல்ல முடியாது, சரியாகவே இல்லைன்னு நம்ம பொதுவான குற்றச்சாட்டும் வைக்க முடியாது. ட்ரைனேஜை பொறுத்தவரையிலும் நம்ம எப்படி வந்து அதை வடிவமைக்கிறோம், எந்த அடிப்படையில் வந்து இந்த சீவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்டுக்கு வந்து செயல்படுது, எவ்வளவு தூரம் வந்து திட்டமிடுறாங்க அரசு வந்து தொலைநோக்கு பார்வை. மிக முக்கியமாக ஒரு இடத்துல குடியிருப்புகள் உருவாகுது அப்படின்னா அந்த குடியிருப்புகள் ஒட்டுமொத்த குடியிருப்புகளை நம்ம வந்து என்ன எதிர்பார்ப்பு இருக்குது, நமக்கு வளர்ச்சி வீதம் என்னவா இருக்குது, இந்த பகுதியில் இன்னும் அடுத்த 5 ஆண்டுகளுக்குள்ளாகவோ 10 ஆண்டுகளுக்குள்ளாகவோ அடுத்த 20 ஆண்டுகளுக்குள்ளாகவோ எந்த அளவுக்கு குடியேற்றங்கள் நிகழும், அதுக்கு வந்து எந்த அளவுக்கு நமக்கு இந்த கழிவுநீர் வடிகால்கள் தேவைப்படும் அப்படிங்கிற அந்த திட்டம் வந்து முறையாக வகுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இங்கே முக்கியமாக வந்து நகர்ப்புற வடிவமைப்பு அப்படிங்கிறது நம்மக்கிட்ட ஒரு தவறான முறையில் தான் நம்ம இந்த நகர்ப்புற வடிவமைப்புகளை செஞ்சுட்டு இருக்கோம். மிக முக்கியமாக சொல்லணும்னா வடிவமைப்புங்கிற ஒன்றே இல்லை அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். பொதுவாக வந்து ஒரு லே அவுட்டை டெவலப் பண்ணுவாங்க அப்படின்னா வந்து ஒரு இருக்கக்கூடிய இடத்த வந்து சமதளப்படுத்தி அதில் வந்து ரோடுகளுக்கான ஒரு மார்க்கிங் மட்டும், இந்த பகுதி வந்து ரோடாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு மார்க் மட்டும் பண்ணி இதுதான் வந்து ரோடு இப்படி தான் வந்துங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த பகுதியை மட்டுமே காட்டி வந்து நம்ம அப்படி தான் வந்து விற்பனை நடந்துகிட்டு இருக்கு. அப்படி தான் வந்து வீட்டு மனைகள் பிரிவுகள் வந்து வகுக்கு. ஆனால் அது சரியான முறை கிடையாது. ஒரு வீட்டு மனை பிரிவை நீங்கள் வந்து உருவாக்கும் போது அந்த வீட்டுமனை பிரிவில் அடிப்படையாக அங்கே என்னெல்லாம் வசதிகள் இருக்கணும், குடிநீர் வசதி, மின்சார வசதி, கழிவுநீர் வசதி, போக்குவரத்து வசதி, அவசரகால வசதி, இது எல்லா வசதிகளும் இப்போ இந்த காலத்தில் எடுத்துட்டோம்னா அடுத்ததான் இந்த இணைய தொடர்புகள் இது போன்ற பல்வேறு தொலைத்தொடர்பு வசதிகள் உள்ளிட்ட அனைத்துக்குமான வசதிகளும் அங்கே வந்து என்ன விதத்தில் இருக்குது, அதற்கு என்னெல்லாம் ஏற்பாடுகள் தேவை, அந்த ஒட்டுமொத்த ஏற்பாடையும் வந்து செஞ்சு முடிச்சு தான் வந்து நம்ம அங்கே குடியிருப்புகள் கட்ட ஆரம்பிக்கணும், குடியேற்றம் நிகழ்த்தணும். ஒரு இடத்துல வந்து நீங்கள் எல்லா வசதிகளுக்குமான அடிப்படை வசதிகள் நீங்கள் எடுத்த உடனே அங்கே வந்து மின்சாரம் இருக்கணுமா, மின் இணைப்பு இருக்கணுமாங்கிறது இல்லை. ஆனால் மின் இணைப்பை அங்கே கொடுக்கறதுக்கு நம்ம என்ன வசதி செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த வசதிக்கான அடிப்படை ஏற்பாடுகளை நம்ம செஞ்சுருக்கணும். அதே போல் இப்போ மாநகராட்சி பகுதிகள், இப்போ தாம்பரம் வந்து மாநகராட்சியாக இருக்குது, ஆவடி மாநகராட்சியாக அறிவிச்சிருக்காங்க. ஆனால் இந்த மாநகராட்சிக்குன்னு சில தகுதிகள் இருக்குது. மாநகராட்சி பகுதிகளில் வந்து எந்த மாதிரியான சாலை அமைப்புகள் என்ன மாதிரி இருக்கணும், கழிவுநீர் வடிகால் வசதி என்ன மாதிரி இருக்கணும், மின்சாரம் வந்து எந்த மாதிரியான அமைப்புகளில் ப்ரொவைட் பண்ணணும். உதாரணத்துக்கு நீங்கள் வந்து உயர்மட்டத்தில், நீங்கள் மேல் மட்டத்தில் மின்சாரத்தை வந்து மின்சாரம் வந்து கடத்துறது 2 வழியில் நம்ம பயன்படுத்துகிறோம். ஒன்று மேல் மட்டத்தில் வந்து நம்ம கொண்டு போகிறது, அது வந்து ஃபுல்லாகவே வந்து நேக்கட் வயர்ஸ், திறந்த வயர் வந்து திறந்த இதாகும், அதில் எந்த விதமான இன்சுலேஷனும் இருக்காது, இந்த மாதிரியான வயரில் அதில் கொண்டு போகிறது. இன்னொன்று தரை வழியில் கேபிளில் நம்ம புதைச்சி கொண்டு போகிறது. 2 வழியில் மின்சாரம் கொண்டு போகிறோம். இது 2 வழிகளுமே வெள்ளக்காலங்களிலும் புயல் காலங்களிலும் பாதிப்பு ஏற்படுறதுக்கு எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. உதாரணத்துக்கு உயர்மட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த மின் இணைப்புகள் வந்து காற்றின் காரணமாக பாதிக்கப்பட்டு வந்து அருந்து விழுந்து உயிர் சேதம் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது, மின்தடை ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரியான சிக்கல்கள் தரையில் மட்டத்தில் நீங்கள் வந்து தரைக்கு கீழே கேபிளில் கொண்டு போகும்போதும் நமக்கு என்னென்னா அந்த இணைப்புகள் எங்கெல்லாம் ஜாயின்ட்ஸ் வருதோ அதுக்கு வந்து பில்லர் பாக்ஸஸ் வைப்பாங்க. அந்த பில்லர் பாக்ஸஸ் வந்து அதுவும் தரைமட்டத்திலேருந்து ஒரு சில அடிகள் உயரத்தில் தான் இருக்கும். தண்ணீர் தேங்கும் போது அந்த பில்லர் பாக்ஸ் மூழ்கும் போது அப்போதும் வந்து உங்களுக்கு 2 விதமான பாதிப்புகளும் ஏற்படுறதுக்கு எல்லா காரணிகளும் அங்கே இருக்குது. அப்போது வந்து நம்ம அதை கொண்டு போகிறது, வடிவமைக்கிறது எல்லாமே இதையெல்லாம் முன்கூட்டியே திட்டமிட்டு என்னென்ன மாதிரியான வாய்ப்புகள் இருக்குங்கிறதெல்லாம் திட்டமிட்டு அமைக்க வேண்டியதாக இருக்குது. தொலைத்தொடர்பு வசதிகள் அத்தனைக்குமான நீங்கள் கேபிள் வசதிகள் எல்லாத்துக்கும் அந்த ப்ரொவிஷன்ஸை முன்னாடியே கொடுத்துடணும். இங்கே வந்து ஒரு எப்படி வந்து அயல் நாடுகள் எப்படி வந்து அவங்க வடிவமைக்கிறாங்க, இங்கே வந்து எந்த மாதிரியான திட்டங்கள் ஃபாலோ பண்ணுறாங்க, எல்லா நாடுகளிலும் மழை பெய்யுது, அந்த நாடுகளில் வடிகால்கள் வந்து இருக்குது, இது எல்லாமே நம்ம பார்க்குறோம். அங்கேயும் வந்து நம்ம சில காலங்களில் நம்ம செய்திகளில் பார்க்குறோம், வெளிநாடுகளிலும் வந்து தண்ணீர் தேங்கியது, ஜப்பானில் தண்ணீர் தேங்கிய செய்திகளை பார்க்குறோம், சிங்கப்பூரில் தண்ணீர் தேங்கிய செய்திகள் பார்க்குறோம். இது எல்லாமே நம்ம பார்க்க முடியுது. எப்படி இருந்தாலும் அதே விதமான பாதிப்புகளும் சென்னைக்கு இருக்குது. மற்ற நகரங்களுக்கும் கடற்கரை ஓர நகரங்களுக்கும் இருக்கான வேறுபாடுங்கிறது புயல் பாதிப்பின் போது, புயலின் போது ஏற்படக்கூடிய அந்த காற்று, அதிக வேகமான காற்றின் மூலமாக வந்து பெரிய அளவிலான பாதிப்புகள் ஏற்படுங்கிறதுனால அதையும் கருத்தில் கொண்டு தான் நம்ம வடிவமைக்கணும். அடுத்ததாக வந்து இன்றைக்கு இப்போ இந்த ஒளிப்பதிவு நடந்து கொண்டிருக்கக்கூடிய இன்னைக்கு வந்து வந்த செய்தி, செங்கல்பட்டில் வந்து 3.2 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் வந்திருக்கு. அப்போது அதுக்கும் நிலநடுக்கத்தினால் வரக்கூடிய பாதிப்புகளையும் நம்ம வந்து தெரிஞ்சுதான் செய்யணும். இப்போ நீங்கள் முன்ன கேட்ட கேள்வியில் இருக்கக்கூடிய அந்த மெட்ரோ ப்ராஜெக்ட்ஸே உதாரணத்தை எடுத்துக்கிட்டோம்னா இது அத்தனை இயற்கை சீற்றங்களினுடைய கணக்கீடுகளையும் கணக்கில் கொண்டு தான் வந்து அந்த மெட்ரோ ப்ராஜெக்ட்ஸ் வடிவமைப்பாங்க. உதாரணத்துக்கு ஒரு நிலநடுக்கம் சென்னையில் வந்துட்டு நிலநடுக்கம் வந்தாலும்
ஒரு 7 ரிக்டருக்கு மேல வந்தாலும் அந்த மெட்ரோ ப்ராஜெக்ட் எந்த வகையிலும் பாதிக்காத அளவுல தான் வந்து அந்த வடிவமைப்பு இருக்கும். இல்லைன்னா வந்து ரொம்ப பெரிய பாதிப்பு வந்து நம்ம உயிர் சேதங்கள் மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த திட்டமே பாழாகக்கூடியதெல்லாம் இருக்கு. அதனால அதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் வந்து அங்க வடிவமைக்கிறாங்க. அந்த அனைத்து ஏற்பாடுகளையும் நம்ம இந்த நகர்ப்புற வடிவமைப்பு செய்யும் போதும் நம்ம எல்லாமே கவனத்தில் கொள்ள வேண்டியதாக. இன்னொன்று, நகரமயமாக்கலினுடைய வீச்சு. ஒட்டுமொத்தமா வந்து சென்னைங்கிறது தமிழ்நாட்டினுடைய தலைநகரமா இருந்தாலும் அது எல்லாத்துக்குமான தலைநகரமா மாறிட்டே வருது. உதாரணத்துக்கு சொல்ல போகணும்னா, நீங்க தொழில்துறையிலிருந்து இன்னைக்கு தொழில்துறை வந்து விரிவடையும் போது ஐடி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்தப்போ இருந்து எல்லாமே வந்து சென்னையை மையப்படுத்தியே குவிக்கப்பட்டது. இதை ஏன் வந்து ஒரு குறிப்பிட்ட நகரத்தையே மையப்படுத்தி இங்க குவிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க வந்து எல்லா விதமான வசதிகளும், துறைமுகம் இருக்கு, ஏர்போர்ட் இருக்கு, எல்லா வசதிகளும் இருக்கு. வெளிநாடுகளில் இருந்து வியாபார தொடர்புக்காக வந்து போறவங்களுக்கான எல்லா வசதிகளும் இருக்கு. இங்கிருந்து ஏற்றுமதி பொருட்களை அனுப்புவதற்கான எல்லா வசதிகளும் இருக்கிறதுனால இதை போன்ற நகரங்கள் வந்து இந்த நெருக்கடிக்கு ஆளாகிறத நம்ம பார்க்கிறோம். ஆனால் வந்து இதை போன்ற வசதிகளை பிற நகரங்களிலும் முடிந்த அளவுக்கு ஏற்படுத்துவதற்கான எல்லா ஏற்பாடு. உதாரணத்துக்கு சொல்ல போனால், சில மாநிலங்கள்ல நீங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய கர்நாடகாவில் பெங்களூர் வந்து துறைமுகம் கிடையாது, இங்கே வந்து சீபோர்ட் கிடையாது, ஒன்லி ஏர்போர்ட் மட்டும்தான். ஆனால் வந்து அந்த நகரம் வந்து டெவலப் ஆகுது, விரிவடையுது. பாம்பே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, மும்பை வந்து அது ஒரு சின்ன பெனின்சுலர். அந்த இடத்துல இருக்கக்கூடிய சின்ன வந்து கிட்டத்தட்ட அது தீவு மாதிரியான முற்றிலுமே வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியை தவிர முழுக்கவே வந்து கடலால் சூழப்பட்டது. அங்க வந்து நீங்க மல்டி ஸ்டோரி பில்டிங்ஸாக தான் முழுவே பார்க்க முடியும். ஏன்னா இருக்கிற இடமே குறைவுங்கிறதுனால அங்க வந்து வடிவமைப்பு ஒரு மாதிரி ஒவ்வொரு இடத்திற்குமான வடிவமைப்பு வேறுபடுது. நம்ம என்ன மாதிரியான வடிவமைப்பை உருவாக்குறோம். நகர்ப்புற வடிவமைப்பை நம்ம சரியாக திட்டமிடாததும் இந்த வெள்ள பாதிப்புக்கு மிக முக்கியமான ஒரு காரணமா நம்ம சொல்லலாம். நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இந்த வசதிகள் அனைத்தையும் நீங்க முறையா செஞ்ச பிறகு அங்க வந்து மக்கள் குடியேற்றம் நடந்தால் இந்த பாதிப்புகள் வருவதை நம்மளால் தவிர்க்க முடியும். ஏன்னா வந்து எல்லாமே வந்து முன்னேற்பாடுகளோடு இருக்கும். சில நாடுகள்ல நான் பயணித்த வேறு சில நாடுகளில் கவனிக்கும் போது சாலை மட்டத்துக்கும் நீங்க வீட்டோட உயரத்துக்கும் வந்து இங்க கட்டுவதை போல வந்து 4 அடி 5 அடி 10 அடி உயரத்திலாம் வந்து இடம் கட்டுவதில்லை. அங்க கட்டுற கட்டடங்கள் எல்லாமே சாலையிலிருந்து 1/2 அடி உயரத்துல தான் இருக்கும். காரணம் என்னன்னா, அங்க வந்து தண்ணீர் பெய்யக்கூடிய மழை எல்லாமே முழுமையா மழை வடிகால் வந்து அமைக்கப்பட்டிருக்கும். அங்க வந்து மின்சார வசதி போறதுக்கு தனியா அதுல வந்து ட்ரென்ச்னு சொல்லுவாங்க. அந்த ட்ரென்ச்சஸ் வந்து எல்லாத்துக்குமே முன்னாடி ஏற்பட்டுருவாங்க. மின்சார வயர் போறதுக்கு அதுக்கு தனியா வந்து ஒரு ட்ரென்ச் இருக்கும். தொலைத்தொடர்பு வசதிகள் செய்யறதுக்கு ஒரு ட்ரென்ச் இருக்கும். ஒன்னொன்னுக்கும் வந்து தனித்தனி வசதிகள் வந்து அங்க முன்னாடியே ஏற்படுத்திடுவாங்க. அப்போ இந்த வீடுகள் வந்து கட்ட வேண்டிய உயரத்தையும் வந்து நிர்ணயிச்சுருவாங்க. இந்த உயரத்தில் நீங்க கட்டினா போதும் அப்படிங்கிறது. இப்ப என்ன நடக்குதுன்னா, நம்ம இந்த சூழல்ல ஒரு சாலை அமைக்கிறாங்க. அரசு வந்து ஒரு சாலை அமைச்சிட்டு போனதுக்கப்புறம் வந்து இங்க தண்ணி வரும், எதுக்கும் சேஃபா இருந்தப்போன்னு சொல்லி மக்கள் என்ன பண்றாங்க, ஒரு 3 அடி 4 அடி உயர்த்தி வீட்டை கட்டுறாங்க. இன்னும் ஒரு 5 வருடங்களுக்கு பிறகு அதுக்குள்ள நம்ம சாலையினுடைய மட்டம் ஒவ்வொரு ஆண்டும் வந்து 1/2 அடி முதல் 1 அடி வரை உயர்ந்துகிட்டே வரதை நம்ம பார்க்கிறோம். திரும்ப இந்த சாலைகள் அமைக்கக்கூடியது மிக முக்கியமா வந்து சாலைகள் அமைக்கிற இந்த முறை வந்து மிக மிக தவறான ஒரு முறையை நம்ம வந்து கையாண்டிருக்கோம். இந்த முறையில் சாலைகள் அமைக்கவே கூடாது. சாலைகள் வந்து நீண்ட கால அடிப்படையில் அமைக்கப்பட வேண்டிய ஒரு சாலை திட்டம். ஏன்னா போக்குவரத்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே தான் போகுமே தவிர போக்குவரத்து வந்து குறைவதற்கான எந்த வாய்ப்புகளும் இல்லைங்கிறப்ப அந்த நெடுநாளைய திட்டமா வந்து நம்ம சாலை வடிவமைப்பை செய்யணும். அந்த சாலையினுடைய தரமானது குறைந்தபட்சம் 20 முதல் 25 ஆண்டுகள் வரை நிலைத்திருக்கக்கூடிய, திரும்ப வந்து நீங்க ரிப்பேரிங் ஒர்க்ஸ் நீங்க வந்து பண்ணலாம், பேட்ச் ஒர்க்ஸ் பண்ணலாம், அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஒவ்வொரு ஆண்டு முழுமையா அந்த சாலையை வந்து போடக்கூடிய அந்த வேலைங்கிறது ஒரு மிக தவறான ஒரு பணி, அது ஒரு தவறான முறை. அதை வந்து அதை தான் வந்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டு ஒரு சின்ன வந்து ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னா அந்த முழுக்க அந்த பாதிக்கப்பட்ட இடம் மட்டும் வந்து முழுக்க வந்து கட் பண்ணிட்டு அந்த இடத்துக்கு மட்டும் பேட்ச் ஒர்க் அதே மட்டத்துக்கு ஏற்கனவே இருக்கிற சாலை மட்டத்துக்கே அமைக்கணும். அதுதான் வந்து சரியான முறை. ஆனால் இங்க அமைக்கப்படக்கூடிய சாலைகளுடைய தரம் வந்து ரொம்ப குறைவா இருக்கு. அதே போல இங்க சாலையினுடைய மட்டமும் வந்து ஒரே சீரா இருக்கிறது இல்லை. அதுலயே வந்து நீங்க ஒரு குறிப்பிட்ட தொலைவுக்கே வந்து நீங்க பல்வேறு ஏற்ற இறக்கங்களை நம்மளால பார்க்க முடியும். அப்போ வந்து அந்த சாலையினுடைய ஏற்ற இறக்கத்துக்கே வந்து நம்ம ஏற்கனவே இருக்கிற நிலத்துல ஒரு சாலை அமைக்கிறோம். அப்படிதான் பண்ணிட்டு இருக்கோம். சாலைங்கிறது அப்படி அமைக்கப்படக்கூடியதல்ல. அதுக்கான சில ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. எத்தனை லேயர்ல சாலை அமைக்கணும் இருக்கு. அந்த முழுமையா வந்து 6 லேயர் வந்து பண்ணணும்னா 6 லேயர் வந்து முழுமையா பண்ணணும். ஒரு சில இடங்கள்ல 6 லேயர் தேவைப்படாமல் இருக்கலாம், ஒரு சில இடங்கள்ல கூடுதலான லேயர் தேவைப்படலாம். எல்லாத்தையும் சரி பண்ணி ஒரே மட்டத்துல சாலை அமைக்கணும். அதை வந்து நம்ம சரியா அந்த முறையை கையாளுறது இல்லை. சாலைகளுடைய உயரம் உயர உயர என்ன நடக்குதுன்னா, இங்க வீடுகள் வந்து திரும்ப பள்ளத்துக்கு போகுது. இப்போ 4 அடி உயரத்துல கட்டிய வீடு ஒரு 4 ஆண்டுல பாத்தீங்கன்னா வந்து தரை மட்டத்துக்கு வந்துடும். அடுத்ததா கட்டுறவர் என்ன பண்ணுவார், அவர் வந்து இப்ப புதுசா கட்டுறவர் மீண்டும் 4 அடி ஏற்றி கட்டுவார். இப்போ இவருடைய வீடு பள்ளத்துல இருக்கும். இன்னும் 2 வருஷத்துல வந்து இந்த சாலை உயர்ந்த உடனே இவருடைய வீட்டுக்கு, அவர் வீட்டுல இருந்து கலெக்ட் ஆகிற தண்ணியும் சாலையிலிருந்து வர தண்ணியும் வந்து இவர் வீட்டுக்குள்ள போகும். இதுதான் வந்து வழக்கமா நடந்துகிட்டே இருக்கிறது. அதே போல வட சென்னை பகுதிகள் நம்ம வந்து சொல்றோம், அதுதான் வந்து ப்ராப்பர் சென்னை. அந்த சென்னை பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு வந்து எப்பவுமே ஒரு தீராத துயரமா தான் இந்த வெள்ள பாதிப்பு இருந்துகிட்டே இருக்கு.
தென் சென்னை பகுதிகள் வளர்ச்சி அடைந்ததாக சொல்லியிருந்தாலும் வேளச்சேரி, பள்ளிக்கரணை மாதிரியான பகுதிகள், மேற்கு தாம்பரம் பகுதிகளில் நம்ம இந்த வெள்ள சூழ்நிலை பார்க்குறோம். இதற்கு மிக முக்கியமான காரணமாக பார்த்தோம்னா மிக பள்ளமான பகுதியில் சுற்றி இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளும் மேடாக இருக்கிறதுனால இந்த ஏரிகள் ஆக்கிரமிப்பு உள்ளிட்ட இந்த அதே மாதிரி பள்ளிக்கரணை அந்த மார்ஷ்லேண்டில் இப்போ அமைத்திருக்கக்கூடிய சாலைகள் எல்லாம் அதெல்லாம் குறைந்தபட்சம் பாலங்களை அமைக்க உயர்மட்ட சாலையாக பண்ணியிருந்தால் ஓரளவுக்கு இந்த பாதிப்புகள் இன்னும் கொஞ்சம் குறைக்க முடியும். ஆனால் அதுவும் இல்லாமல் நடந்திருக்கு. இந்த மாதிரி பல்வேறு காரணங்களை நம்ம முன்வச்சு சொல்லலாம். சார், இதில் பார்க்கும்போது இப்போ இவ்வளோ பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. நம்மளுடைய கவர்மெண்ட்டும் கார்பரேஷனும் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு எஃபர்ட் போட்டு பண்ணிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் இதுக்கு மக்கள் தொகையும் ஒரு காரணமாக இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்களா சார்? அது ஒரு ஜென்ரல் ஒப்பீனியனாக நீங்கள் கொஞ்சம் ஷேர் பண்ணலாம் சார். நிச்சயமாக மக்கள் தொகை அப்படின்னு சொல்றதை விட மக்கள் சென்னையை நோக்கி நகர்ந்து வர்றது, குடியேற்றம் நிகழ்றது. இங்கே மக்கள் தொகை பெருக்கம் அப்படிங்கிறது எல்லா ஊர்களிலும் இருக்கு. ஆனால் சென்னை மாதிரியான ஊர்களில் என்ன நடக்குதுன்னா இங்கே குடியேற்றம் நிகழுது. வேறு ஊர்களில் இருக்கக்கூடியவங்க சென்னையில் குடியிருக்காங்க. என்னுடைய சொந்த ஊரை விட்டுட்டு தான் நான் சென்னையில் இருக்கேன். அதே போல் உங்களில் ஒரு சிலரும் இருக்கக்கூடும். இங்கே இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க பலர் கூட வேறு வேறு ஊர்களில் சென்னைக்கு புலம்பெயர்ந்தவர்களாகவும் குடிபெயர்ந்தவர்களாகவும் இருப்பாங்க. இப்போ இந்த மாதிரியான நேரங்களில் அதுதான் நான் முன்னே குறிப்பிட்டது போல் தொழில் வளர்ச்சி எல்லாமே ஒரு குறிப்பிட்ட நகரை நோக்கியே நகர்த்தப்படும் போது ஒட்டுமொத்தமாக மக்கள் பெருக்கம், குடியேற்ற பெருக்கம் எல்லாமே. இன்னொன்று, இங்கே எல்லா விதமான வசதி வாய்ப்புகளும் கிடைக்கணும். சென்னைக்கு வந்தால் எல்லா வேலை கிடைக்கிறதுலேருந்து உங்களுக்கு தேவையான அத்தனை அத்தியாவசியமும் இங்கே கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மக்கள்கிட்ட இருக்கு. இந்த நம்பிக்கை மற்ற நகரங்களும் சிறு நகரங்களுக்கும் கொடுக்குற அளவுக்கு நகரத்தினால் யாரும் ஒரே ஒரு நகரத்தை நோக்கி நகர வேண்டிய கட்டாயம் இருக்காது. ஒரு இடத்துல கிடைக்கக்கூடிய வசதி, ஒரு சில நாடுகளில் பார்த்தீங்கன்னா தலைநகரங்கள் 2-3 தலைநகரங்கள் வச்சுருப்பாங்க. ஒரே நாட்டுக்கு 2-3 கேபிட்டல்ஸ் இருக்கும். அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த நாட்டினுடைய காலநிலை ஒரு காரணமாக இருக்கும். இதே போல் இந்த மாதிரியான வசதி வாய்ப்புகள் சில காரணமாக இருக்கும். நீங்கள் தென்னாப்பிரிக்கா பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு 3 கேபிட்டல்ஸ் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அந்த 3லேயும் நீங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் வேறு வேறையாக இருக்கும். அங்கங்கே அந்தந்த பகுதிகளுக்குரிய நிர்வாகத்தை அவங்க பார்த்துப்பாங்க. ஒட்டுமொத்தமாக ஒரு அரசமைப்பு இருக்கும். அந்தந்த பகுதிகளுக்கு வரக்கூடிய சிக்கலை சந்திக்கிறது எல்லாமே முறையாக திட்டமிட்டு அதை பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ இங்கே தமிழ்நாட்டுக்கும் நம்ம 2-3 கேபிட்டல் எதுவும் இல்லைனா கூட பட் எல்லா நகரங்களிலும் இந்த வசதி சென்னையில் கிடைக்கக்கூடிய பெரும்பான்மை வசதிகள் அங்கங்கே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துறதும் ரொம்ப முக்கியமாக இருக்குது. நீங்கள் முன்னாடி குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ கோயம்புத்தூர் ஒரு காலகட்டத்தில் கோயம்புத்தூர் ஒரு பெரிய டெவலப்மெண்ட்டாக. ஆமாம். இப்பவும் ரொம்ப அதிகமாக சென்னைக்கு இணையாக வளர்ச்சியை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கோம். காரணம் அது ஒரு தொழில் நகரமாக இருக்கிறது. அதே போல் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஓசூர் ஒரு தொழில் நகரமாக இருந்ததுனால ஓசூர் ஒரு சின்ன ஊராக இருந்தது. அந்த ஊர் ஒரு பெரிய நகரமாக வர்றதுக்கு காரணம் தொழில் வளர்ச்சி தான். பல ஊர்களில் பல மாவட்ட தலைநகரங்களில் அரசாங்கமும் தொழிற்பேட்டைகளை எல்லாமே அமைச்சிட்டு இருக்கு. அப்படியே இருந்தாலும் அதையும் தாண்டி சென்னையை நோக்கி மக்கள் வர்றது அதிகரிச்சுட்டே தான் இருக்கு. உதாரணத்துக்கு முந்தைய காலத்தில் சினிமா துறை சென்னை மையமாக கொண்டதல்ல. சேலம், கோயம்புத்தூர் இந்த மாதிரி பிற மாவட்டங்களில் தான் சினிமா துறை மையம் கொண்டு இருந்தது. ஆனால் சென்னைக்கு ஒட்டுமொத்த திரைத்துறையும் இப்போ சென்னையில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. இதே போல தான் நம்ம பல்வேறு இதை நம்ம இங்கே சென்னையை மையப்படுத்துறது தொடர்ச்சியாக இந்த சென்னை மாநகரையே இந்த மாநிலத்தினுடைய தலைநகராக இருக்கிற ஒரே காரணத்தை மொத்தமாக மையப்படுத்துறதும் மக்கள் இங்கே குடியேற காரணம். அதே போல் இங்கே நிலத்துக்கான மதிப்பீடு, அந்த மதிப்பீடும் கவனிக்கப்பட்டதாக இருக்கு. சென்னைக்கு இணையாகவே மற்ற ஊர்களில் மற்ற சிறு நகரங்களில் நிலத்தினுடைய மதிப்பு கூடியிருக்கு. அதை நம்ம சரியாகவே பார்க்க முடியும். அப்படியே இருந்தாலும் அது சென்னையில் இருக்குங்கிறப்ப அதற்கான ஒரு சமூக மதிப்பு, பொருளாதார மதிப்புக்கும் சமூக மதிப்புக்குமான வேறுபாடு தான். ஒரு சமூக மதிப்பு சென்னையில் வீடு இருக்குது அப்படிங்கிற ஒரு பெருமையாக நம்ம நினைக்கிற ஒரு மனநிலையும் இருக்குது. சென்னையில் வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறத ஒரு பெருமையாக கருதக்கூடிய மனநிலையும் இருக்குது. இதெல்லாமும் கடந்து தான் நம்ம தொடர்ந்து நம்ம பயணிக்க வேண்டியதாகவும் இருக்கு. கண்டிப்பாக. ஸோ சார், இப்போ இங்கே மக்கள் தொகையும் அதிகரிக்குது. ஸோ மக்கள் தொகை வர வர அவங்க குடிபெறதுக்கான நிறையா வீடு வாங்குறதுக்கு பார்த்துட்டு இருக்காங்கன்னு நீங்கள் சொன்னீங்க. ஓகே. ஸோ இப்போ இப்படி பார்க்கும்போது நம்மளோட சிட்டியோட லிமிட்ஸும் எக்ஸ்டெண்ட் ஆகிறத பார்க்குறோம். நம்ம கவர்மெண்ட் கார்பரேஷன் லிமிட்ஸையும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி ஆவடி, அதே மாதிரி அம்பத்தூரும் தனி மாநகராட்சி, தாம்பரமும் தனி மாநகராட்சியாக இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போது மக்கள் நிறைய பேர் வீடு வாங்குறதுக்கு பார்ப்பாங்க சார். ஸோ அந்த வீடு வாங்குறது போது இப்போ ஒவ்வொருத்தரும் கவனித்து பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன இருக்குது சார் அதில் ஒரு வீடு வாங்குறதுக்கு? இதில் 2 முக்கியமான செய்திகள் சொல்ல வேண்டியதாக இருக்குது. வீடு வாங்குறதுக்கு சட்டப்பூர்வமாக நம்ம என்னெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று, நமக்கான வசதிகளுக்கு, அடிப்படை வசதிகளுக்கு என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். சட்டப்பூர்வமாக நீங்கள் உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் சரியாக இருக்கா, அந்த நிலத்தினுடைய அப்ரூவல் சரியாக இருக்கா, இதெல்லாம் சட்டப்பூர்வமாக நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம்.
ஒரு இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால் இப்போ ரெரா அப்ரூவ்னு சொல்லுவாங்க. ரெரா வந்து முழுக்க வந்து ஒவ்வொரு லே அவுட்டும் வந்து டெவலப் பண்ணுறதுக்கான பர்மிஷன் கொடுக்குறாங்க. இங்கே வந்து கார்பரேஷன் லிமிட்டுக்குள்ளே வந்துட்டு பர்மிஷன் கொடுக்கறது வந்து நீங்கள் எல்லாமே வந்து அந்தந்த சட்ட நுணுக்கங்கள் நீங்கள் அதை பார்த்துக்கணும். அடுத்ததாக வந்து நாம் இந்த பேட்டியை பொறுத்தவரை நம்ம மிக முக்கியமாக வந்து கவனிக்க வேண்டியது என்னென்னா, நம்ம என்ன அதை பற்றி ரொம்ப விரிவாக போக வேண்டாம். இந்த பேட்டியை பொறுத்தவரை நம்ம என்ன பார்க்க வேண்டியதாக இருக்குன்னா, நமக்கு இந்த மழைநீர் பாதிப்பு இதை போன்ற சிக்கல்கள் இல்லாமல் நம்மளுடைய குடியிருப்புகளில் எப்படி வந்து நம்ம வாழ்க்கை நம்ம சீராக அமைச்சிக்கிறதுக்காக என்ன மாதிரியான இடங்களை தேர்வு பண்ணுங்கிறதா உங்கள் கேள்வி நான் நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் நீங்கள் பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஒவ்வொரு பகுதியும் வந்து நீங்கள் பார்வையிடக்க வேண்டிய காலகட்டம் மழைக்காலம் முடிந்த உடனே நீங்கள் வந்து ஒரு இடத்துல வந்து வீடு வாங்குற அல்லது இடம் வாங்குற எண்ணம் இருந்தால் நீங்கள் வந்து அந்த இடத்தை பார்வையிடுங்க. இந்த பகுதியில் நான் வந்து வீடு வாங்கலான் இருக்கேன், நமக்கு எந்த பகுதிக்கு தேவை அப்படிங்கிற இதெல்லாமே எதை வந்து நம்ம எது தீர்மானிக்குது அப்படின்னா, வீட்டினுடைய தேவையை பொறுத்த வரைக்கும் நம்ம பணியாற்றக்கூடிய இடம், நம்மளுடைய குழந்தைகள் படிக்கக்கூடிய கல்வி நிறுவனங்கள், இது ரெண்டும் தான் நம்ம எந்த இடத்துல வீடு வாங்க போகிறோங்கிறத பெரும்பான்மையும் தீர்மானிக்குது. அதை அடுத்து வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வீடு வாங்குறவங்க எங்கே வந்து நமக்கு ரெண்டல் ரெவென்யூ அதிகமாக கிடைக்கும் அல்லது வீட்டினுடைய மதிப்பு எங்கே வந்து அதிகமாக இருந்தால் உயரும் அப்படிங்கிற மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன்ஸில் போகிறோம். குடியிருக்கிறதுக்காக மட்டுமே வந்து நமக்கு வீடு அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து மிக முக்கியமாக பார்க்கறது நான் முன்னாடி சொன்ன 2 விஷயங்கள். அப்போ அந்த வசதிகள் அக்சசிபிலிட்டி நீங்கள் வந்து ஒரு பாதுகாப்பு அம்சங்கள்ல இருந்து இந்த மழைநீர் வடிகாலில் இருந்து என்னென்ன மாதிரியான வசதிகள்லாம் இருக்குது, இந்த இடத்துல தண்ணி தேங்குதா இல்லையாங்கிறத முதல்ல நீங்கள் இந்த மழை காலகட்டங்களில் நவம்பர் டிசம்பர் காலகட்டங்களில் நீங்கள் வந்து அந்த இடத்த போய் பார்வையிட்டால் உங்களுக்கு அந்த இடத்துல மழைநீர் தேங்குதா இல்லையாங்கிறது தெரிஞ்சிடும். மழைநீர் தேங்கினாலும் நம்மளால் வந்து ஒரு சில ஆண்டுகள் நம்ம வந்து எந்த உதாரணத்துக்கு சொல்ல போனால் முந்தைய ஆண்டுகளில் போய் பார்த்தவங்களுக்கு வந்து மழைநீர் தேங்காது, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தான் நினச்சிருப்பாங்க. இப்போ அவங்க வந்து என்ன நினைப்பாங்க, அந்த இடத்துல வீடு வாங்குறது வந்து இயல்பாக இருக்குது. அப்போ அதையும் நம்மளால் தடுக்க முடியாது. ஆனால் யாரால் அதை தடுக்க முடியும்னா பொதுமக்கள் தரப்புல இருந்து. நான் இதை முதலியே சொன்னதுக்கு காரணமே என்னென்னா, பொதுமக்கள் பார்வையிலிருந்து நீங்கள் இந்த கேள்வி வச்சதுனால நம்ம பொதுமக்களாக என்ன செய்ய முடியுங்கிறத நான் சொன்னேன். ஆனால் வந்து பொதுமக்களாக இதை மட்டும்தான் செய்ய முடியும். அரசு தரப்பிலிருந்து என்ன செய்ய முடியுங்கிறது ஒன்று. அரசு தரப்பிலிருந்து மிக முக்கியமாக ஒவ்வொரு இடமும் நீங்கள் மலைப்பாதையில் பயணிக்கும் போது ஒவ்வொரு கொண்டை ஊசி வளவிலையோ அல்லது ஒரு குறிப்பிட்ட உயரத்துக்கு போகும்போது கடல் மட்டத்திலிருந்து இந்த இடம் எவ்வளோ மீட்டர் உயரத்தில் இருக்குங்கிறத எழுதி போட்டிருப்பாங்க. சென்னையில் வந்து ஒவ்வொரு இடத்திலும் கடல் மட்டத்தில் இருந்தான உயரத்தை எழுதி போட வேண்டிய காலகட்டத்தில் நம்ம அதை வந்து கண்டிப்பாக பதிவு பண்ண வேண்டும். இப்போ வந்து முந்தைய காட்டிலும் வந்து நமக்கு மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் சேட்டலைட்ஸ்லேருந்தே நம்மளால் மெஷர் பண்ண முடியும். கூகுள் எர்த் மூலமாகவே நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். ஒவ்வொரு கடல் மட்டத்திலும் என்ன உயரத்தில் இருக்குங்கிறத மார்க் பண்ண முடியும். எல்லா தொழில்நுட்ப வசதிகளும் இப்போ வந்தாச்சு. அந்த அடிப்படையில் நம்ம மிக முக்கியமாக சென்னையினுடைய ஒவ்வொரு பகுதியையும் நம்ம மார்க் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம். அதை மார்க் பண்ணி இந்த இடம் கடல் மட்டத்திலேருந்து இவ்வளோ உயரத்தில் இருக்குது அப்படிங்கிறத மார்க் பண்ணிவிட்டு அதன் அடிப்படையில் இந்த இடத்துக்கு வந்து அப்போ என்ன மாதிரியான வெள்ள பாதிப்பு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அதை தெரிஞ்சுக்க முடியும். இன்னொன்று, நீங்கள் ஒரு மேப் நீங்கள் வந்து பொதுவான மேப் சென்னையினுடைய மேப்பை பார்த்தீங்கன்னாவே இந்த அடையாறு, இந்த ஏரிகளுடைய வடிகால்கள் இதெல்லாம் பயணிக்கிறதெல்லாம் பொதுமக்கள் வந்து என்ன மாதிரியா பார்க்கலாம்னு நீங்கள் கூகுள் எர்த்தில் வந்து பார்த்தீங்கன்னாவே வந்து எங்கெல்லாம் தண்ணி போகுது இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். எங்கெல்லாம் தண்ணி தேங்கி இருக்குங்கிறத இப்போ நம்மளால் பார்த்து கண்டுபிடிச்சிட முடியும். அதை போலவே நம்ம வந்து நீங்கள் பொதுமக்கள் தரப்புல இருந்து இந்த அடிப்படை விஷயங்கள்ல நம்ம கவனமாக இருந்தது. கவனமாகவே இருந்தாலும் நீங்கள் வந்து வாங்கியாச்சு, ஏற்கனவே நம்ம வந்து புதுசாக வாங்க போகிறவங்களுக்கு வந்து கவலைப்படுறோம், ஏற்கனவே வாங்கினவங்களை பற்றியும் நம்ம வந்து கவலைப்பட வேண்டியதாகும். அப்போ நமக்கு என்ன தேவைன்னா, எல்லா இடங்களிலும் நீங்கள் குடியிருப்பு பகுதியாக மாறின எல்லா பகுதிகளிலும் இந்த மழைநீர் தேங்காமல் இருக்கிறதுக்கு என்ன நடவடிக்கைகள் எடுக்கணும், இது ஒன்று. தேங்கினால் உடனடியாக வந்து அதை வடிகால் மூலமாக அகற்றுவதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும், இதை பற்றி தான் பேசுறது தான் வந்து சரியானதாக இருக்கும். ஏன் அப்படின்னா, நம்ம ஓகே நான் வாங்காமல் இருந்துக்கலாம், நான் சேஃபாக இருந்தது. ஆனால் ஏற்கனவே வாங்கினவங்க அவங்க அங்கேருந்து உடனடியாக வந்து வெளியேறிட முடியாது இல்லையா? அந்த பாயிண்ட்டையும் நம்ம பார்க்கும்போது எல்லா பகுதிகளிலும் நீங்கள் வந்து புதிதாக வந்து டெவலப் ஆகிற எந்த பகுதியாக இருந்தாலும் அது மழைநீர் பாதிப்புக்குள்ளாக வாய்ப்பு இருக்கக்கூடிய பகுதியாக இல்லையா, நீங்கள் ஒரு கட்டுமானத்தை வந்து உருவாக்குறதுக்கு முன்னாடி நிலநடுக்க பாதிப்புக்குள்ளாக இருக்கா இல்லையாங்கிறத நம்ம பார்ப்பாங்க. இன்னொன்று, அரசினுடைய விரிவாக்க திட்டங்கள் ஏதாவது அங்கே இருக்கா இல்லையாங்கிறத பார்ப்பாங்க. இப்போ நம்ம கூடுதலாக சேர்க்க வேண்டியது இந்த இடம் வெள்ள நீர் பாதிப்புக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையாங்கிறது நம்ம அதையும் சேர்த்து வந்து அரசாங்கமே வந்து அறிவிக்கலாம். அவங்களுடைய அந்த இதுலேயே வந்து இதற்கான வாய்ப்புகள் எத்தனை சதவீதம் இருக்குது, என்ன மாதிரியான பாதிப்புகள் இதுக்கு முந்தைய ஹிஸ்ட்ரிஸை வச்சு நம்மளால் அவங்களே வந்து வடிவமைப்பு செய்யலாம். அதனால தான் நான் முன்னாடியே சொன்னேன், இந்த நகர்ப்புற வடிவமைப்பை முழுமையாக திட்டமிட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த சரியான முறையில் வடிவமைப்பு கொடுக்கலன்னா மக்கள் வந்து எல்லா விஷயங்களும் இப்போ எவ்வளவு பேர் இதை பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும், அவேர்னஸ் இருக்கும். ஆனால் அவ்வளவு பேருக்கும் வந்து ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்குமோ அல்லது பிற மாநிலங்களிலிருந்து வந்து வாங்குறவங்களும் இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கும் நம்ம வந்து எல்லாருக்குமே வந்து இந்த அவேர்னஸை கிரியேட் பண்ணுறதை விட
முன்னக்கூட்டியே வடிவமைப்பிலேயே வந்து நம்ம சரியா கவனம் செலுத்துறது எல்லாருக்குமான பாதுகாப்பா இருக்கும். கண்டிப்பா. இப்போ நீங்க சொல்ற இன்சைட்ஸ் வந்து கண்டிப்பா அது மக்களுக்கு வந்து ரொம்பவே ஒரு உதவியா இருக்கும் தான் வந்து நம்புறோம் சார். சரி, இப்போ எல்லா வருஷமே பார்த்தீங்கன்னா மான்சூன் வருது. ஸோ சவுத் வெஸ்ட் மான்சூனும் வருது, நார்த் ஈஸ்ட் மான்சூனும் வருது. ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஆனால் இந்த பெய்கிற மழையில வந்து எவ்வளவு நம்ம வந்து சேகரிக்கிறோன்றது பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது மக்கள் வந்து மழை நீர் சேகரிக்கிறதுக்கு அவங்களுக்கு என்னென்ன ப்ராப்பரான அந்த ஒரு சிஸ்டம் வந்து உங்கள் சிவில் இன்ஜினியரிங் இது மூலிமா ஒரு ஒரு இதுக்கு ஒப்பீனியன் சொல்லுங்கள் சார். இது ரொம்ப முக்கியமான தேவையான அவசியமான கேள்வி. இந்த கேள்விக்கு வந்து பதில் சொல்லணும்னா வந்து எவ்வளவு தண்ணியை சேமிக்கிறோம் அப்படிங்கிற கேள்வி கேட்டு நம்மளால் பெய்கிற மழையினுடைய எல்லா தண்ணியும் சேகரிக்கவும் முடியாது, சேமித்து வைக்கவும் முடியாது, அது செய்யவும் கூடாது. ஏன்னா கடலுக்கு போக வேண்டிய தண்ணிங்கிறது ரீசார்ஜிங் ஆகிட்டே இருக்கணும். கடலும் அப்போ தான் வந்துட்டு திரும்ப திரும்ப நமக்கு மழைப்பொழிவும் இருக்கும், கடல் தண்ணியினுடைய தன்மை மாறாமலும் இருக்கும். திரும்ப திரும்ப போக வேண்டியது முக்கியமாக இருக்குது. ஆனால் எவ்வளவுக்கு எவ்வளோ நம்மளால் இங்கே வந்து சேமிக்க முடியும் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே இருக்கக்கூடிய நீர்நிலைகள் பார்த்துறோம். இப்போ ஏற்கனவே சென்னையை சுற்றி ஒரு 6-7 ஏரிகள் முக்கியமான பெரிய ஏரிகளை அடையாளப்படுத்தப்படுது. அந்த ஏரிகளில் தண்ணீர் வந்து சேமித்து வைக்கிறாங்க. ஆனால் மற்ற நாட்களில் நமக்கு உடனடியாக வந்து இப்போ பெஞ்ச மழையினுடைய இவ்வளோ மழை வந்து பெஞ்சிருக்கு, ஆனால் அடுத்த சில மாதங்கள்லேயே உதாரணத்துக்கு ஏப்ரல் மேலேருந்தே நம்ம வறட்சி குறித்து, குடிநீர் பற்றாக்குறை குறித்து பேச ஆரம்பித்தோம். மிக முக்கியமாக வந்து என்க்ரோச்மெண்ட்ஸ் நம்ம வந்து அதாவது ஏரிகள் ஆக்கிரமிப்புலாம் சொல்கிறோம். ஏரிகள் வந்து 2 விதமான ஆக்கிரமிப்புகளாக இருக்குது. ஒன்று மனிதர்களால் செயற்கையாக நடந்த ஆக்கிரமிப்புன்னு சொல்லலாம். இன்னொன்று இயற்கையாகவே வந்து நடக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகள். இயற்கையாக நடக்கிற ஆக்கிரமிப்புகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு முறை மழை பெய்யும் போதும் பல குப்பைகள்லேருந்து கழிவுகள்லேருந்து எல்லாம் அடிச்சுட்டு வரும், மண்ணை வந்து வெளியிலேருந்து கரைச்சிட்டு வரும். இதெல்லாம் வந்து ஏரிகளில் தேங்க ஆரம்பிக்கும். அது தேங்க ஆரம்பிக்கும் போது ஏரியினுடைய அதாவது ஒட்டுமொத்த ஆழம் வந்து குறைய ஆரம்பிக்கும். தூர்வாரதன் மூலமாக அதை வந்து பீரியாடிக்கலாம், ஒவ்வொரு ஆண்டும் முடியுதோ இல்லையோ ஒரு சில ஆண்டுகள் இடைவெளியிலாவது அதை வந்து ஏரிகளை வந்து தூர்வாருது. தண்ணீர் இப்போ வந்து நம்ம ஏரியை தூர்வார முடியுமான்னா முழு கொள்ளளவு இருக்கும்போது தூர்வாரவே முடியாது. ஏரியினுடைய கொள்ளளவு குறைய தண்ணீர் மட்டம் குறைய வந்து ஒவ்வொரு பகுதியாக வந்து தூர்வார ஆரம்பிச்சிட்டே இருக்கும். அந்த முறையை பயன்படுத்தி நீங்கள் ஏரிகளை தூர்வாரும் போது இப்போ நம்ம சேகரிக்கிற தண்ணீரை விட குறைந்தபட்சம் 2 மடங்கு அளவிலான தண்ணீரை நம்மளால் சேமித்து வைக்க முடியும். இன்னொன்று, இந்த ஆக்கிரமிப்புகள் எங்கெல்லாம் செயற்கையான ஆக்கிரமிப்புகள் இருக்குது, மனிதர்கள் எங்கெல்லாம் ஆக்கிரமிச்சிருக்காங்கன்னு பார்த்து அதையெல்லாம் அப்புறப்படுத்தி அந்த பகுதிகளிலும் வந்து நம்ம மழைநீர் சேகரிப்பு அமைப்புகளை இது வந்து பெரிய அளவிலான அரசு தரப்பில் வந்து செய்ய வேண்டிய பணிகள். அடுத்ததாக வந்து பொதுமக்கள் தரப்பிலிருந்து இங்கே வந்து எப்படி வந்து தண்ணீரை சேமிக்கலாம்னா நம்மக்கிட்ட நிறைய அன்யூஸ்டு போர்வெல்ஸ் இருக்குது. ஏராளமான போர்வெல் வந்து நம்ம பயன்படுத்தாமலே விட்டுருக்கோம். அந்த போர்வெல் எல்லாம் நம்மளை வந்து ரீசார்ஜ் பிட்டாக நம்ம வந்து யூஸ் பண்ண முடியும். அதுக்கு வந்து நம்ம செய்ய வேண்டியது தண்ணி அப்படியே வந்து விடாமல் ஏற்கனவே ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு முன்பு வந்து மழைநீர் சேகரிப்பு திட்டம் வந்து எல்லா கட்டடங்களிலும் அவசியம்னு சொல்லி ஒரு சட்டம் போட்டாங்க. அப்போ இருந்த கட்டடங்கள்லாம் அமைச்சாங்க. இப்போ பெரும்பாலும் அந்த இதை யாருமே பின்பற்றுறது இல்லை. ஆனால் வந்து மழைநீர் சேமிப்பு அமைப்புகள்ங்கிறது ஒவ்வொரு கட்டடத்துக்கும் வந்து அவசியமான ஒன்று. நம்ம வந்து பெரும்பாலும் வந்து இந்த பகுதி எல்லாமே சென்னை சுற்றுவட்டார பகுதி எல்லாமே விவசாய நிலங்களாக பெரும்பான்மையான பகுதிகள் இருந்தவை. இந்த இடங்கள் எல்லாம் வந்து நம்ம காங்கிரீட்டாக போட்டு சாலைகளை போட்டு பண்ணுறதுனால மழைநீர் வந்து பூமிக்குள்ளே போகவே வழி இல்லாமல் ஆயிடுச்சு. அப்படி இருக்கும்போது கடல் நீர் வந்து ரொம்ப எளிதாக இங்கே இருக்க தண்ணியை நம்ம போர் போட்டு எடுக்கும்போது கடல் நீர் வந்து உள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதன் மூலமாக வந்து நிலத்தடி நீர் வந்து ரொம்பவே கண்டாமினேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை தவிர்க்கிறதுக்கு நம்ம இதை போல் வந்து பயன்படாமல் இருக்கக்கூடிய போர்வெல்ஸ் எல்லாத்தையும் ரீசார்ஜ் பிட்டாக யூஸ் பண்ணலாம். ஒவ்வொரு கட்டிடத்திலும் வந்து ஒரு மழைநீர் சேகரிப்பு அமைப்பு, அதுக்கு வந்து ஒரு பள்ளம் வெட்டி அந்த பள்ளத்தில் வந்து ஒவ்வொரு மட்டத்திலும் சின்ன சின்ன ஜல்லியிலேருந்து மேலே வந்து பெரிய ஜல்லி வரைக்குமா இதெல்லாம் நிரப்பி அந்த வடிகால் அமைச்சு அந்த வடிகால் மூலமாக வந்து அந்த தண்ணியை இது பண்ணலாம். அதே போல் ஒவ்வொரு பெரிய கட்டிடங்களில் பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கிறவங்க இது எல்லாமே என்ன பண்ணலாம்னா அந்த வடிகால் அமைப்பை வந்து முறையாக அமைச்சிருந்தாங்கன்னா ஒரு பெரிய அளவுக்கான கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 டேங்க் 3 டேங்க் கொள்ளளவுக்கு, அதாவது அவங்களுடைய ஒரு அப்பார்ட்மெண்ட்டினுடைய 2-3 நாட்கள் அது குறைந்தபட்சம் 1 வார பயன்பாட்டிற்கான அளவுக்கான தண்ணியவே நம்மளால் சேமித்து வச்சிருக்க முடியும். அந்த தண்ணி நாம் வந்து அது பார்க்கறதுக்கு ரொம்ப குறைவான தண்ணி மாதிரி தெரியலாம். இந்த 2 நாள் 3 நாள் பயன்படுத்துகிற தண்ணி தானே. ஒட்டுமொத்த சென்னையில் இருக்கக்கூடிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸும் வந்து அந்த அளவுக்கு தண்ணியை வந்து பயன்படுத்துறத வந்து சேமிக்கும் போது இந்த மழை வெள்ளத்தினுடைய அளவு ஒரு சில சென்டிமீட்டர் அளவு குறைவதற்கான வாய்ப்பே இருக்குது. ரொம்ப முக்கியமான பகுதிகள் அந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கும்போது ஒவ்வொரு வீட்டிலும் வந்து நீங்கள் தனி வீடாக இருக்கட்டும் இது எல்லாத்துலேயும் இருக்கும்போது நம்ம நிலத்தடி நீர்மட்டம் வந்து தூய்மை அடைகிறதுக்கும், அதாவது தூய்மை அடைகிறதுனா அதனுடைய உப்புத்தன்மை குறையிறதுக்கு இதெல்லாமே வந்து நல்ல தண்ணி. நீங்கள் வந்து மழைநீர் தான் வந்து இருக்கிறது சுத்தமான தண்ணீர் தான் வந்து மழைநீர் தான். ஆனால் நமக்கு வந்து இப்போ பெய்யக்கூடிய மழைநீர் வந்து சுத்தமான மழைநீரான்னு கேட்டிங்க அப்படின்னா காற்றில் இருக்கக்கூடிய மாசு இந்த ஃபேக்ட்ரிஸ் யூனிட்ஸ்லேருந்து வரக்கூடிய இந்த மாசுகள்லாம் கலந்து தான் வருதுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் வந்து சுத்தமான ஒரு காட்டில் போய் நம்ம பிடிக்கல. நீங்கள் வந்து இந்த
மாசுபட்ட காற்றிலிருந்து கலந்து வரக்கூடிய தண்ணி தான் வச்சிருக்கோம். ஆனாலும் வந்து கொஞ்சம் கூட வந்து உப்புத்தன்மை இல்லாத தண்ணியாக வந்து மழை தண்ணி நமக்கு கிடைக்குது. அந்த தண்ணியை வந்து முறையாக பயன்படுத்தி சுத்திகரித்து திரும்ப வந்து நம்ம ரீசைக்கிளுக்கு பயன்படுத்த முடியும். இதே போல் ஏரிகள், சின்ன சின்ன நீர்நிலைகளை கூட நம்ம வந்து மழைநீர் சேகரிப்பு அமைப்பாக பயன்படுத்தலாம். இன்னொன்று, காலியாக பயன்படுத்தப்படாத காலி மனைகள், இந்த காலி மனைகள் எல்லாமே வந்து என்னென்னா, ஒரு மழைநீர் வந்து வீணாக தேங்கி அங்கே வந்து அது கழிவு நீராகவோ அல்லது வந்து அசுத்த நீராகவோ மாறி கொசுக்கள் பெருக்கிறதுக்கெல்லாம் வழிவகுக்குது. அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் அந்த மாதிரி தேங்கக்கூடிய இடங்களை எல்லாம் கண்டறிந்து எங்கேயும் வந்துட்டு அதில் வந்து குப்பையை கொட்டாமல் அதெல்லாம் கொஞ்சம் பராமரித்து அங்கே இருக்கக்கூடிய நீரை வந்து முழுமையாக வெளியேற்றுறதுக்கான வழிமுறைகளையும் நம்ம செய்யணும். எப்போ இந்த அளவுக்கு வந்து நம்ம மழைநீரை சேகரித்து பயன்படுத்தணும்னு நம்ம நினைக்கிறோமோ, அதே போல் இந்த மாதிரி தேவையில்லாத இடங்களில் மழைநீர் தேங்கி அதன் மூலமாக வந்து நோய் பெருக்கிறதுக்கு நம்ம ஆளாகக்கூடாதுங்கிறத நம்ம கவனிக்கணும். அதனால் மழைநீர் சேகரிப்பை வந்து இயற்கையான முறையிலும் நமக்கு இந்த அளவுக்கு பயன்படக்கூடிய சில செயற்கை அமைப்புகள் மூலமாகவும் நம்ம பயன்படுத்திக்கலாம். இதே போல் மீதி இருக்கக்கூடிய நமக்கு அதிகமான தேவைக்கு அதிகமான நீரை வந்து கடலில் வந்து முழுமையாக கலக்க அனுமதிக்கிறதும் ரொம்ப அவசியமானதாக. சார், இது வரைக்கும் நீங்கள் சொன்ன தகவல் வந்து கண்டிப்பாகவே மக்களுக்கு வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது இந்த மாதிரி ஒரு பேரிடர் காலங்களில் வந்து அவங்களுக்கு ஒரு உபயோகமாக இருக்கும் தான் சார் நாங்கள் அதை நம்புகிறோம். ஸோ இதை தவிர நீங்கள் மக்களுக்கு ஏதாவது ஒரு அட்வைஸ், அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு காலங்களில் எப்படி இதை ஹேண்டில் பண்ணணும், அண்ட் ஃப்யூச்சரில் இந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு தடுக்கிறதுக்கு என்னென்ன இது பண்ணணுன்றது சொல்லிவிடுங்க சார் மக்களுக்கு. முக்கியமாக வந்து இது போன்ற பேரிடர் காலங்களில் பொதுமக்கள் செய்ய வேண்டிய ஒன்றே என்னென்னு பதட்டப்படாமல் இருக்கிறது. முதல்ல வந்து அதுதான் நமக்கு தேவையானதாக இருக்குது. பதற்றம் எந்த சூழலிலும் நமக்கு வந்து இருக்கக்கூடிய நிலைமை இன்னும் தீவிரமாக்குமே தவிர ஒரு தீர்வை தரவே தராது. அதனால் முடிந்தவரை பதட்டம் இல்லாமல் இருக்கிறது. இன்னொன்று, ப்ரையாரிட்டைஸ், யாருக்கு முதல்ல உதவி தேவை. இந்த மாதிரி ஒரு வெள்ளம் வருது, பாதிப்பு வருதுன்னா ஒரு முதியவர்கள், கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், நோயாளிகள், இவங்களுக்கெல்லாம் வந்து உடனடியாக உதவி தேவை. ஓரளவுக்கு வந்து இளைய தலைமுறையாக இருக்கிறவங்க, யாரெல்லாம் வாய்ப்பு கிடைக்குமோ இன்னொருத்தவங்களுக்கு உதவி செய்ய முடியவங்க வந்து அக்கம் பக்கத்தில், நீங்கள் வந்து எல்லா இடங்களுக்கும் போகணுங்கிறது இல்லை, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவர்களுக்கு உதவி. ஒரு உதாரணத்துக்கு, ஒருத்தவங்களுக்கு தரைத்தளத்தில் வந்து வீட்டுக்குள்ளே தண்ணி இருக்குன்னா மேல்தளத்தில் இருக்கிறவங்க வந்து அவங்க வீட்டில் தங்க வச்சுக்கிறது, அவங்களுக்கு தேவையானதை கொடுக்குறது, இதெல்லாம். அதுக்கு முன்னாடி இதை போல் வந்து அரசாங்கம் முன்னாடியே வந்து சில அறிவிப்புகள் கொடுக்கும்போது அதை ரொம்ப வந்து புறந்தள்ளாமல், குறைந்தபட்சம் இப்போ வந்து பல இடங்களில் வந்து ஒவ்வொரு முறையும் வந்து அறிவிப்புகள் கொடுக்கலாம். 10 முறையும் வந்து புயல் வருது, இப்போ எச்சரிக்கையாக இருங்கன்னு சொல்லி வந்து ரெட் அலர்ட் கொடுக்கும்போது புயல் வந்து ரொம்ப லேசாக வந்து கடந்து போயிருக்கலாம். 11வது முறையும் அது அப்படியே போகும்னு நம்ம சொல்ல முடியாது. புலி வருது கதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது மாதிரி வந்து எப்போயாவது ஒரு முறை புலி வர்றது மாதிரி தான் புயலும் எப்போது ஒரு முறையாவது ஆக்ரோஷமாக வரதான் செய்யும். அப்போ அதுக்கு வந்து எல்லா நேரங்களிலும் நம்ம வந்து பாதுகாப்பாக இருக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு முறையும் நமக்கான அத்தியாவசிய தேவைகள் என்ன, மிக முக்கியமாக வந்து குடிநீர், உணவு, மின்சாரம் வந்து நம்ம எல்லா நேரங்களிலும் இதே போல் பேரிடர் காலங்களில் மின்சாரத்தை கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. மின்சாரம் தேவைன்னு நம்ம கேட்கவே முடியாது. ஏன்னா மின்சாரம் வந்து கொடுக்கறதுக்கான சிக்கல்கள் நிறைய இருக்கிறதுனால அதை வந்து நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்காம முடிந்தவரை நம்ம அந்த மின் சேமிப்புகள், நம்ம யார் வீட்டில் யூபிஎஸ் இருக்கோ அவங்க யூபிஎஸ்ல வந்து பவர் சேவ் பண்ணி வைக்கிறதுல இருந்து, முன்னாடியே வந்து தண்ணி போட்டு மோட்டர்லாம் வந்து போட்டு டேங்கை ஃபில் பண்ணி வைக்கிறதுல இருந்து, குடிநீருக்கு வந்து கேன் வாங்குறவங்க எக்ஸ்ட்ராவாக 1-2 கேன் வாங்கி வச்சுக்கிறது, இந்த மாதிரியான அடிப்படை தேவைகளை முன்னாடியே நிறைவேற்றி வச்சுக்கிறோம். அதே போல் கெட்டுப்போகாத உணவுகள் எந்த அளவுக்கு வாங்கி நம்ம வைக்க முடியுமோ ஓரளவுக்கு வந்துட்டு ஒரு 3-4 நாட்களுக்கு தேவையான உணவுகளை வந்து கெட்டுப்போகாத உணவுகளை எந்த அளவுக்கு, ஏன்னா ஃப்ரிட்ஜை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது, அதை போன்ற உணவுப் பொருட்களை வாங்கி நீங்கள் சேகரித்து வச்சுக்கலாம். இன்னொன்று முக்கியமாக, நமக்கு மட்டுமே இல்லாமல் கொஞ்சம் கூடுதலாக வாங்கி வைக்கிறது, இதே போல் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நம்ம உதவி செய்கிறதுக்கும் பயன்படும். அந்த மாதிரியான நடவடிக்கை எடுத்துக்கலாம். போக்குவரத்தை முடிந்தவரை இதே போல் பேரிடர் காலங்களில் அத்தியாவசியமாக இருந்தால் தவிர்த்து நம்ம வந்து போக்குவரத்தை நம்ம தவிர்த்துக்கிறது நல்லது. வெளியில் போகாமன்னா வந்து எல்லாருமே வெளியில் போகாமல் இல்லை, யார் வந்து ரொம்ப தேவை இருக்கும் உதவிக்காக போகிறவங்க அதெல்லாம் தவிர்த்துட்டு மற்றவர்கள் வெளியில் போகாமல் இருக்கிறது. அதே போல் இந்த முறை வந்து புயல் காலங்களில் அரசு வந்து 2 நாள் வந்து விடுமுறை கொடுத்தாங்க. பள்ளிகளுக்கு இப்போ வரைக்கும் வந்து விடுமுறை கொடுத்துருக்காங்க. இதே போல் வந்து இந்த விடுமுறை காலங்கள் இது வந்து வெளியில் போகாமல், அந்த விடுமுறை காலங்களில் நான் அப்பவும் வந்து வெளியில் போயிட்டு இருப்பேன், நமக்கு லீவ் கிடைச்சிச்சு, வெளியில் வந்து பொழுதுபோக்காக போகிறதெல்லாம் தவிர்த்துட்டு எந்த அளவுக்கு பயன்பாட்டுக்குள்ள அவசியமாக இருக்கவங்க மட்டும் வந்து பயணிக்கிறது, இதெல்லாம் வந்து இந்த மாதிரியான எச்சரிக்கைகள். அடுத்ததாக வந்து மழைக்காலத்துக்கு முன்னாகவே நம்முடைய வீட்டை வந்து முழுமையாக ஒரு முறை சோதிச்சுக்கிறது நல்லது. முக்கியமாக பழைய வீடுகளில் குடியிருக்கிறவங்க இந்த வீட்டினுடைய நிலை என்னவா இருக்குது, அந்த கட்டுமானம் என்னவா இருக்குது, எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு, எங்கேயாவது வந்து மழைநீர் சீப்பேஜ் இருக்கா, வீட்டில் தண்ணி சொட்டுதா, கீழே தரையிலேருந்து தண்ணி ஊறுதா, இதையெல்லாம் பார்க்கணும். முக்கியமாக வந்து மேற்கூரை வந்து கான்கிரீட் கூரைகள் போட்டிருக்கவங்க அந்த கூரையினுடைய கண்டிஷன் எங்கேயா இருக்குது, எங்கேயாவது விரிசல் இருக்கா, அதன் மூலமாக வந்து அந்த கூரை பயிற்சிட்டு விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, சுற்றி வர இருக்கக்கூடிய காம்பவுண்ட் வந்து எந்த கண்டிஷனில் இருக்குது, இதையெல்லாம் நம்ம பார்த்துக்கிறது நல்லது.
இது எல்லாமே வந்து நம்ம வந்து நம்முடைய பாதுகாப்பை நம்ம உறுதி செஞ்சுருக்காங்க. அதை தாண்டி மிக முக்கியமாக வந்து அத்தியாவசிய பொருட்களுக்கான எப்போவுமே ஒரு எமர்ஜென்சி கிட்டுன்னு ஒன்று வச்சுக்கிறது. அந்த கிட்டு வந்து எப்பவும் நமக்கு சரியான நேரத்தில் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு உதவும். ஒரு சில துணிமணிகள், உங்களுடைய மருந்து மாத்திரை, அத்தியாவசிய பொருட்கள், இதெல்லாம் என்னெல்லாம் தேவையோ அதை வந்து ஒரு சின்ன பாதுகாப்பாக நீங்கள் இந்த மழைக்காலங்களுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாகவே நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிறதுங்கிறது நாமே பாதுகாப்பாக வச்சுக்க, அல்லது வந்து உதவிகளை தேடி நம்ம வந்து ஓட வேண்டிய சூழலுக்கு இல்லாமல் இருக்கும். அரசு தரப்புல இருந்தும் சில நடவடிக்கைகளை முன்னக்கூட்டியே எடுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ வந்து நீங்கள் 2 நாள் வந்து ஆயும் தண்ணி வடியலைங்கிறப்போ இப்போ சில போட் சர்வீசஸ்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் நம்ம வந்து இப்போ சென்னையை பொறுத்தவரையிலும் நம்ம இது எப்போ வேணாலும் வரலாங்கிற மாதிரியான ஒரு சூழல் நம்ம வந்துட்டு இருக்கிறதுனால, அரசும் முன்னாடியே வந்து இந்த மக்களுக்கான அறிவிப்பை நீங்கள் வந்து என்ன சொன்னாலுமே வந்து மக்கள் வந்து அதாவது இப்போ வந்து எப்படின்னா தொலைத்தொடர்புகள் வழியாக மட்டுமே, அதாவது செல்ஃபோனில் மெசேஜ் அனுப்புறது, அல்லது சமூக ஊடகங்களில் செய்திகள் அனுப்புறது, தொலைக்காட்சி செய்திகள் மூலம் இதுதான் வந்து போயிட்டு இருக்கு. ஒரு அறிவிப்பை வந்து அந்தந்த பகுதிகளில் நீங்கள் ஒரு ஒளிபெருக்கி மூலமாகவோ, அல்லது வந்து வீடுகளுக்கு ஒவ்வொரு வீடுகளுக்கும் வந்து நீங்கள் ஒரு நோட்டீஸ் கொடுக்கறது மூலமாகவோ முன்னாடி என்னெல்லாம் தேவைங்கிறத ஒரு வலியுறுத்தக்கூடிய ஒரு சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்த குறிப்புகள் அடங்கிய ஒரு கையேடு மாதிரி வந்து முன்னாடியே வந்து கொடுத்து அதன் மூலமாக விழிப்புணர்வை வந்து நம்மளால் ஏற்படுத்த முடியும். குறைந்தபட்சம் வந்து இந்த பல அடுக்குமாடி குடியிருப்புகளில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய சிக்கல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேல் மாடிகள் இருக்கவங்க லிஃப்ட் வசதியை பயன்படுத்த முடியாமல் கூட போகும். அப்போ அந்த மாதிரி இருக்கவங்க போக்குவரத்துக்கும் சரி, அல்லது அங்கே உயர் மாடிகள் இருக்கக்கூடிய நோயாளிகள், வயதானவர்கள்லாம் வந்து அவங்களுடைய மருத்துவ சிகிச்சைக்கெல்லாம் போக முடியாத சூழல் இருக்கும். இப்போ இதுக்கு முன்னாடியே இதே போல் பேரிடர் காலங்களுக்கு முன்னாடியே வந்து ஒரு மெடிக்கல் கேம்ப் முன்னாடியே வந்து சில மெடிக்கல் கேம்ப்ஸை வந்து அரசாங்கம் ஏற்பாடு பண்ணலாம். பின்னாடி எப்பவுமே முடிஞ்சதுக்கப்புறம் ஏற்பாடு பண்ணுவாங்க, வந்து தொற்று நோய் பரவாமல் இருக்கிறதுக்காக. முன்னாடியேவும் வந்து ஒரு ப்ரீ செக் இதெல்லாம் பண்ணுறதுங்கிறது மிக முக்கியமாக வந்து எமர்ஜென்சியாக இருக்கக்கூடிய ஹார்ட் பேஷண்ட்ஸ் உங்களுக்கெல்லாம் வந்து பிபி செக் பண்ணுறதுல இருந்து, டயபெட்டிஸ் பேஷண்ட்டாக இருந்தால் அவங்களுக்கு செக் பண்ணுறது, சிறுநீரக கோளாறு இருக்கவங்களுக்கு டயாலிசிஸ் பண்ணுறதுங்கிறது ஒரு பெரிய சிக்கலாக இருக்கும். அப்போ அவங்களுக்கு இதெல்லாம் இந்த மாதிரியான மருத்துவ வசதி, முக்கியமாக மருத்துவமனைகளுக்கான போக்குவரத்து வசதிகள் எந்த நேரத்திலும் தடைபடாத அளவுக்கு மருத்துவமனைக்கான சாலைகளை மிக முக்கியமாக சீரமைச்சு எப்போதும் வந்து நிரந்தரமாக போக்குவரத்து வசதி இருக்கிற மாதிரியாக பராமரிக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியம். அவசர கால ஆம்புலன்ஸ் ஊர்திகளை வந்து பெரிய குடியிருப்புகளுக்கு பக்கத்தில் நிறுத்துறது, அது வந்து பயன் தரும். நீங்கள் வந்து ஒரு 1000 வீடு இருக்கக்கூடிய குடியிருப்புகள்லாம் நம்ம பார்க்கணும். இந்த மாதிரி இடங்களில் ஒரு 2-3 ஐசியூ ஃபெசிலிட்டியோடு இருக்கக்கூடிய ஆம்புலன்ஸ்லாம் இருக்குது. இந்த மாதிரியான ஃபெசிலிட்டிஸ் அது கூட இங்கே வந்து டாக்டர்ஸோட ஃபெசிலிட்டிஸோடு நீங்கள் ப்ரொவைட் பண்ணலாம். அந்த மாதிரி இருக்கும்போது அங்கே இருக்கக்கூடியவங்க, இந்த மக்கள் எங்கேயும் வந்து உதவி தேடி ஓட வேண்டிய அவசியம் இருக்குது. உணவுப் பொருட்களையும் முன்னாடியே திட்டமிட்டு அந்தந்த பகுதிகளில் சப்ளை பண்ணுறதுக்கான ஏற்பாடுகள், முக்கியமாக பால் போன்ற பொருட்கள் வந்து நீங்கள் பால் தட்டுப்பாடு நம்ம ரொம்ப பார்க்குறோம். பால் வந்து என்னென்னா பால் பண்ணைக்குள்ளேயே தண்ணி வருதுங்கிறப்ப அந்த மாதிரியான சிக்கல் இருக்குது. ஒரு இடத்துல வந்து உணவுப் பொருட்களை இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறதுங்கிறது இந்த போக்குவரத்து தான் ரொம்ப முக்கியமாக இருக்குது. இப்போ அரசு வந்து முக்கியமாக பராமரிக்க வேண்டியது சாலைகளை மேடு பள்ளங்கள் இல்லாமல் எப்பவும் சீராக பராமரித்தாங்க, ஒரே சீரான வேகத்தில் வண்டிகள் பயணிக்கும். அதுவே வந்து போக்குவரத்து நெரிசலை தடுக்கும். ஆனால் வந்து மிக முக்கியமாக சந்திப்புகள், நீங்கள் வந்து எங்கெல்லாம் ஜங்ஷன்ஸ் இருக்கோ, சிக்னல் இருக்கோ, அங்கே தான் சாலைகளுடைய தரம் ரொம்ப மோசமாக இருக்கும். ஒரு சிக்னல் விழுந்த உடனே வண்டிகள் வந்து விரைவாக பாஸ் ஆக முடியாத அளவுக்கு வந்து அந்த இடங்கள் தான் வந்து மோசமாக இருக்குது. அப்போ சாலைகளுடைய தரத்தை சரியாக பராமரிக்கிறது, இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு நாம் முன்னாடி காத்துட்டு உதவும். அதை காட்டிலும் வந்து ஏற்கனவே நம்முடைய மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட், வானிலை ஆய்வு மையம் வந்து நமக்கு முன்னெச்சரிக்கைகள் கொடுத்துட்றாங்க. அதை வந்து அரசும் வந்து எல்லா இடக்கும் வந்து அறிவிக்கிறாங்க, செய்திகளில் வருது, சோசியல் மீடியாஸில் வருது. இதெல்லாம் வந்துட்டு இருந்தாலும் நம்ம அதையும் பார்த்து புறம் தள்ளாமல் இதை பண்ணுறது. இதுக்கும் வந்து இதை தாண்டி நம்ம இன்னும் சில விஷயங்கள் என்னென்னா, குடிசை பகுதிகள் மிக முக்கியமாக வந்து ரொம்ப தாழ்வான பகுதிகளில் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கக்கூடிய பகுதிகள், இந்த பகுதிகளுக்கெல்லாம் இருக்கக்கூடிய மக்களை முன்னாடியே வந்து ஓரளவுக்கு பாதுகாப்பான இடங்களுக்கு மைக்ரேட் பண்ணுறது, அது வந்து நம்ம செய்யணும். ஜப்பான்லலாம் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு பள்ளிக்கூடத்தில் பாடமே வந்து முதல்ல வந்து நிலநடுக்கத்திலிருந்து எப்படி தப்பிக்கிறதுங்கிற மாதிரியான பாடங்கள். ஆமாம். ஸோ வந்து இயற்கை பேரிடர் வந்து வந்தால் எப்படி நம்ம அதில் வந்து பாதுகாத்துக்கிறது அப்படிங்கிறதுக்கான சில விழிப்புணர்வுகளை பள்ளிக்கூட பாடத்திலிருந்தே நம்ம வந்து செய்கிறதும், நிறுவனங்களில் வந்து ஒரு சின்ன டெமான்ஸ்ட்ரேஷன் மாதிரி செய்கிறது. இப்போமே வந்து பார்த்தீங்கன்னா தீயணைப்பு துறையிலேருந்து ஒரு பெரிய பெரிய காம்ப்ளெக்ஸஸ்லாம் வந்துட்டு தீ விபத்து வந்தால் எப்படி பாதுகாப்பாக இருப்பாங்க, டெமான்ஸ்ட்ரேஷன்ஸ் வந்து அப்பப்போ போய் செஞ்சு காட்டுவாங்க. அதே போல் இந்த வெள்ள பாதிப்புக்கும் ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் நீங்கள் என்னெல்லாம் பண்ணணுங்கிறத அப்பப்போ செய்யலாம். நிறுவனங்களில் வந்து இதை வந்து ஒரு ஆண்டுக்கு ஒரு முறையோ அல்லது ஆண்டுக்கு 2 முறையோ, இது முக்கியமாக வந்து இந்த மழைக்காலத்துக்கு முன்னாடி வந்து ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணுங்கன்னா அவங்க எச்சரிக்கையாக இருக்கிறது இருக்கும். இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் கல்ச்சர் வந்து கொரோனா வந்ததுக்கப்புறம் ரொம்ப அதிகமாக பரவி இருக்கு. இதே போல் இந்த புயல் காலத்திலும் வந்து வருவதற்கு முன்னாடியே வந்து ஒரு சில நாட்கள்ல இருந்தே நீங்கள் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோமை வந்து எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுக்க வச்சு அவங்க வந்து வெளியில் போக வேண்டியது இருக்காது. தொலைத்தொடர்பு வசதிகள் பாதிக்கப்படுறதை நம்ம பார்க்குறோம். தொலைத்தொடர்பு வசதிகள் பாதிக்கப்படாத அளவுக்கு வந்து அதற்கான முன்னேற்பாடுகளையும் நம்ம செய்ய வேண்டியதாக இருக்குது. முன்னை வந்து ஒரு 20 ஆண்டுகளுக்கு 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி எந்த ஒரு தகவலும் இந்த அளவுக்கு விரைவாக பரவுறதில்லை.
ஆனால் இப்போ வந்து எல்லாருமே என்னன்னா வந்து உடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. தன்னுடைய சுற்றம் வந்து வெளியூரில் இருக்கக்கூடியவங்க, சென்னையில் இருக்கக்கூடிய தன்னுடைய சொந்தக்காரங்க எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு ஆவல் இருக்கும். அவங்க தொடர்பு கொள்ளும்போது தொடர்பு கொள்ள முடியலன்னா அவங்க ஒரு தவிப்புக்கு ஆளாகிறாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போ தொலைத்தொடர்பு வசதிகளை நம்ம முறையாக பராமரிக்க வேண்டியதும் அவசியமாக இருக்குது. அல்லது வந்து ஒரு பாதுகாப்புக்காக வந்து நம்ம இந்த மாதிரியான முன்னேற்பாடுகள்லாம் செய்யும்போது ஒரு புயல் வருவதற்கு முன்னாடியே நாங்கள் எல்லாரும் பாதுகாப்பாக இருப்போங்கிறத அவங்க வந்து முன்னாடி உறுதிப்படுத்திடுவாங்க. ஏன்னால் வந்த பிறகு வந்த சேதாரங்களை நம்மளால் தவிர்க்கவே முடியாது. அது தீர்க்க வரைக்குமான காலத்தை நம்ம அவகாசத்தை நம்ம பொறுத்துக்கிட்டு தான் ஆகணும். ஆனால் வருவதற்கு முன்னாடி இந்த ஏற்பாடுகள்லாம் செய்யும்போது அவங்களுக்கு அந்த பாதுகாப்பை அப்போ உறுதிப்படுத்தப்படும். கல்யாண மண்டபங்கள், கல்லூரிகள், பள்ளிகள் வந்து பல வகுப்புகள் இருக்கக்கூடிய பள்ளிகள் இதெல்லாம் வந்து இந்த ரொம்ப தரைத்தளத்தில் பள்ளம் தண்ணி தேங்கக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய மக்களை அப்புறப்படுத்தி முன்னாடியே வந்து அவங்க தங்க வைக்கிறது. அந்த நேரத்தில் அவங்களுக்கு தேவையான எல்லா வசதிகளும் அடிப்படை வசதிகளை செஞ்சு கொடுக்குறதெல்லாம் வந்து அரசாங்கம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை செய்யலாம். இதெல்லாம் செஞ்சால் வந்து புயல்லேருந்து ரொம்ப சீக்கிரம் நம்மளால் திரும்ப வந்து மீண்டுற முடியும். முக்கியமாக வந்து கட்டுமானங்களுடைய பாதுகாப்பை உறுதி செஞ்சு எந்த விதமான ஒரு பாதிப்பும் வந்து யாருக்கும் அதன் மூலமாக ஏற்படாமல் இருக்கிற அளவுக்கு பாதுகாத்துக்க வேண்டியது ஒவ்வொருத்தருடைய கடமை. இதன் மூலமாக வந்து மக்களுக்கு நான் இதுதான் சொல்ல விரும்புகிறேன். கண்டிப்பாக சார். ஆக்சுவலாக நீங்கள் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷனே ஒரு புக்காகவே போட்டுடலாம் தான் நினைக்கிறேன். ஏன்னா அது மக்களுக்கு உண்மையாகவே பயனுள்ளதாக இருக்கும் கண்டிப்பாக. ஸோ உங்களுடைய ஃபியூச்சர் என்டிவர்ஸ்க்கு என்னுடைய வாழ்த்துக்கள் சார். ரொம்ப நன்றி சார் உங்கள் டைம். நன்றி. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையாகவே ஒரு பயனுள்ளதாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்குன்னு சொல்லி நம்புகிறேன். இப்போ நம்ம நல்லூர் லிங்கம் சார் கிட்ட பேசிகிட்டு இருந்தோம். ஸோ அவர் வந்து இந்த மழைநீர் சேகரிப்பு அண்ட் இந்த ஃப்ளட்டு வந்தாலும் அதை வந்து சேலஞ்ச் பண்ணக்கூடிய லெவலுக்கு என்னென்ன ப்ரிகாஷன்ஸ் எடுக்கணும் அது எல்லாமே வந்து நம்மக்கிட்ட ஒரு ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக சொன்னார். ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்ம நல்லூர் லிங்கம் சார் அவருடைய ஓன் பப்ளிகேஷன் நடத்திட்டு இருக்கிறாரு. ஸோ அந்த பப்ளிகேஷனோட நேம் வந்து suwadu.in. ஸோ இது வந்து ஒரு ஆன்லைன் மேகசின். ஸோ இதனுடைய டீட்டெயில்ஸ், அவருடைய வெப்சைட் டீட்டெயில்ஸ் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ அவருடைய காண்டாக்ட் டீட்டெயில்ஸும் நாங்கள் வந்து இதில் கொடுக்குறோம். ஸோ அவர் இங்கே அப்ரோச் பண்ணலாம் கண்டிப்பாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக இதை வந்து லைக் பண்ணுங்கள் அண்ட் முக்கியமாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ ஒரு வேல்யூபிள் இன்ஃபர்மேஷன் கொடுத்தது. அண்ட் மறக்காமல் ஐகானிக்ஸ் ஸ்டோரிஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.